कृष्ण सर्वधामा कृष्णेरा शरीर सर्व विश्वेरा विश्रामा कृष्णे सर्वस्नेहा कृष्ण सर्वधामा कृष्णेर शरीरे विश्रामा नाम विनु कलिकाले धर्म नाही आरा कलिकाले कैचे खाबे कृष्ण अवतारा नाम नाम विनु कलिकाले धर्म नहीं आरा कलिकाले कचे कृष्णावतारा नाम विनु कलिकाले धर्म नाही आरा कलिकाले कैचे आबे कृष्ण अवतारा नाम विनु कलिकाले धर्म नहीं आरा कलिकाले कचे अवतारा नाम विनु कलिकाले धर्म नहीं आरा कलिकाले कैचे आबे कृष्ण अवतारा नाम विनु कलिकाले धर्म नहीं आरा कलिकाले राधा कृष्ण एकात्मा दुई देहाधारी अन्योन्ये विलसरसा आश्वादामकारी राधा कृष्ण एक दुई देहधारी अन्योन्ये विलासमकारी कृष्ण एकात्मा दुई देहधारी अन्योन्ये विलसरसा आश्वादामकारी कृष्ण एक आत्मा दुई देहधारी अन्योन्ये विलास रसा हरे कृष्ण मैम हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण माता जी थैंक यू हरे कृष्ण எல்லாருக்கும் हरे कृष्ण माता जी नमस्कार हरे कृष्ण எல்லாருக்கும் हरे कृष्ण ओके हरे कृष्ण हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी प्रणाम माता जी प्रणाम्स टू एवरीवन हरे कृष्ण ओके हरे कृष्ण माता जी நாம இன்னைக்கு 41 ஸ்லோகம் படிச்சிட்டு அதுக்கு அப்புறம் யூ கேன் டேக் இட் அப் ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி சுபஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஐ திங்க் சில நியூ டிவோட்டிஸ் எல்லாம் இருக்காங்க இதுல இவங்க எந்த பேட்ச் அவங்கன்றது எனக்கு தெரியாது 3 மணி பேட்ச்ல இருந்து வந்தாங்க மாதாஜி ஓகே ஃபைன் ஐ திங்க் சிவகாமி மாதாஜி 7 PM நினைக்கிறேன் இல்லையா हरे माता जी ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ மாதாஜி சுனந்தா பிரியா மாதாஜி ஹரே கிருஷ்ணா சுபஸ்ரீ மாதாஜி ஓகே சாம்சங்னு யாரோ ஒருத்தர் இருக்காங்க அவங்க யாருன்னு தெரியல हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஓகே வெரி நைஸ் டு சி ஆல் ஆஃப் யூ ஹாவ் திஸ் ஜர்னி கடைசி வரைக்கும் இந்த ஜர்னியில இருக்கும் எல்லாருக்குமே ஓகே இறைவனுடைய அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்க பெறட்டும் ஓகே ஸோ அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனைகளோட இன்னைக்கான இந்த செஷனை ஆரம்பிக்கலாம் हरे कृष्ण माता जी हरे कृष्णा माताजी अनुष्या माताजी हरे कृष्णा ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायमुदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिके ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं सदा शिवपदाण्डिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. So reading from Bhagavatam, 4th canto, 21st chapter, 41 sloka. Okay.
ஒரு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் யாரெல்லாம் ட்ரெயின்ல கிளம்புறீங்க இன்னைக்கோ நாளைக்கோ, யாரெல்லாம் கிளம்புறீங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி கிளம்புறேன் மாதாஜி, நாளைக்கு 10 AM மாதாஜி. ஓ ஓகே, ஃபுல் ஓகே. ஜாகிரதையா வாங்க. அங்கே நீங்க வந்து சேர்ந்த பிறகு தங்குவதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரயில்வே ஸ்டேஷன்லயே இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் அங்க ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அங்க நிறைய டிவோட்டிஸ் வருவாங்க. ஆனா உங்கள மாதிரியே, ஏன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நிறைய பேர் வருவாங்க. நீங்க அந்த கூட்டத்தில் இருந்து ஒருவேளை அவங்க ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்காக அவங்க பார்க்கும் பொழுது அவங்க கிட்ட பேசி நீங்க கூட அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு போகிற மாதிரி இருந்தா யூ கேன் கோ. ஓகே, அப்படி பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஒரு இது இல்லைன்னா நீங்க யூ ஹாவ் டு ஸ்டே ஒன்லி இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒன்லி, அந்த வெயிட்டிங் ரூம்லயே வந்து யூ கேன் வெயிட். அண்ட் தட் இஸ் அ வர்ஸ்ட் சுச்சுவேஷன். உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத பட்சத்துல லவுஞ்சில் வந்து யூ லெட்டர் டேக் த ரெஸ்ட். ஓகே, ஸோ இல்லை நமக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு நைட் தங்கறதுக்கு வந்து முடியறதுன்னா ஒரு மினிமல் காஸ்ட்னா அது அங்க இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் கண்டிப்பா பண்ணுவாங்க. அப்படி அதுல வந்து உங்களையுமே அவங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து சொன்னாங்கன்னாக்கா நீங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட் இருக்கோ அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ பிரேமா மாதாஜி, நீங்க அடுத்து வந்து ஹேமலதா மாதாஜி. ஹேமலதா மாதாஜி. ஓகே, நீங்க 3 பேரு. அடுத்து வந்து சேதுலட்சுமி மாதாஜி. நீங்க 4 பேர். இவர் சிங்காரம் செல்வம் பிரபுவும் அங்கதான் இருப்பார், அங்கதான் வருவார். ஆமாங்க மாதாஜி. ஓகே, யூ ஆல் 5 டுகெதரா இருந்து நம்ம டீமோடய நீங்க இருந்து, சரிங்களா? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. நாம 41வது ஸ்லோகம் ஆல்ரெடி நான் இப்போ அதுக்கு விளக்க உரை மட்டும் கொடுத்துறேன் நான். ஓகே, 37. அதுக்கப்புறம் we start reading the slokas. अस्नादि अनंत कलु तत्व कोविदै श्रद्धाहिदं यन्मुख यज्ञ नामभि न वै तदा सेदनया बहिष्कृते हितासने पारमश्य पर्यகு. அஸ்னாதி உணர்கிறார், அனந்த முழுமுதற் கடவுள், கலு பதிலாக, தத்துவ கோவிதை முழு மெய்ப்பொருளை பற்றிய ஞானமுடையோர், ஸ்ரத்தா நம்பிக்கை, ஈதம் அக்னி வேள்விகளில் அர்ப்பணிக்கின்ற, யா முகே எவரது வாய், இத்ய நாமபி பல்வேறு பெயர்களை கொண்ட தேவர்கள், நா இல்லை, வை உறுதியாக, ததா அதனையே, சேதனையா அசைக்கின்றவைகள், பகி கிருதே இழக்கின்ற, கீத வேள்வி தீயில், பாரம ஹம்ச பக்தர்களுக்காக, பரியகு வெளியேறுவதில்லை. சோ மொழிபெயர்ப்பு. அனந்தன் எனப்படும் முழு முதற் கடவுளானவர் வேள்வியில் பல்வேறு தேவர்களின் பெயர்களில் அர்ப்பணிக்கப்படுபவைகளை அக்னியின் மூலம் உண்கிறார். எனினும் இவ்வாறு அக்னியின் மூலம் உண்பதில் அவர் அடையும் மகிழ்ச்சியை விட மகாமுனிவர்கள் மற்றும் பக்தர்கள் வாயின் மூலம் வரும் அர்ப்பணிப்புகளை ஏற்றுக்கொள்வதில் தான் அவர் அதிக மகிழ்ச்சி அடைகிறார். காரணம், அப்பொழுது அவர் பக்தர்களின் உறவினை பிரியாமல் இருக்கிறார். ஒண்டர்ஃபுல் ஸ்லோகா. இப்ப நாம் நிறைய இடங்கள்ல படிக்கிறோம் இல்லையா? வேள்வி தீல அர்ப்பணிக்கக்கூடிய எந்த தேவருக்குமே நாம் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த வேள்வி தீல அவிர்வாகம் அனைத்தும் இறைவனுக்கே போய் சேர்கிறது அப்படிங்கறத வந்து நாம பகவத்கீதையிலையும் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா அது எவ்வாறு சேர்கின்றது என்பதற்கு உதாரணம் இந்த ஸ்லோகம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது டக்குன்னு கேட்டாக்க எப்படி பகவானுக்கு போய் சேருது அப்படின்னாக்கா இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லி நீங்க வந்து யூ கேன் டெல் தம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம். ஸோ பகவான் வேள்வி தீயில போடுறத வந்து அவர் ஏத்துக்கிறார் இல்லையா? அதை உண்கிறார். நம்ம வந்து எந்த தேவதற்குமே நாம் அர்ப்பணிக்கக்கூடியது எல்லாமே இவர் வந்து ஸ்வீகரித்துக் கொள்கிறார், அவர் உண்கிறார். ஆனா அந்த உண்பதால வரக்கூடிய மகிழ்ச்சியை காட்டிலுமே, அதாவது ரிஷிமுனிகள் இல்லையா மற்றும் பக்தர்களின் வாயால் வந்து வரும் அர்ப்பணிப்புகளை ஏற்றுக்கொள்வதில் தான் அவர் அதிகம் மகிழ்ச்சி. ஏன்னா அந்த இடத்துல என்ன இருக்கு, வேள்வி தீல போட்ட பிறகு அதாவது அந்த ஐட்டம்ஸ், அப்படி ஐட்டம்ஸ் சொல்லும் போது அந்த பொருட்கள் இல்லையா,
பொருட்கள் மட்டும்தான் பகவானோட சம்பந்தம் படுகிறது. ஸோ நாம எடுத்துட்டு போயிட்டு வேள்வி தீயில, அதாவது எல்லாமே ஒரு தட்டுல வச்சு எடுத்துட்டு வருவாங்க, சுத்தி வருவாங்க இல்லையா? நீங்க எங்கேயாவது யக்னம் பண்ணும்பொழுது நீங்க பார்க்கணும். ஸோ அந்த மூட்டை மாதிரி, அதாவது ஒரு பட்டு துணியில ஆகுதி அது பட்டு துணியில கொಬ್ಬರಿ, தேங்காய் இதெல்லாமே அதுக்குள்ள என்னெல்லாம் போடணுமோ அதெல்லாம் போட்டு இல்லையா? ஸோ அதை வந்து பட்டு துணியில கட்டி ஒரு பிளேட்ல வச்சு, அதாவது ஒரு தாம்பாளத்துல வச்சு எடுத்துட்டு வருவாங்க இல்லையா? அதை எடுத்து அப்படியே வந்து புரோகிதர் என்ன பண்ணுவார், நம்ம சார்பில் வந்து அதை வந்து அக்னியில வந்து அந்த ஜுவாலையில வந்து அர்ப்பணிப்பார் ஆக்சுவலி. ஸோ அப்ப எல்லார்கிட்டயுமே அதை வந்து தொட்டு சங்கல்பமா வரும். ஸோ அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், அதை ஸ்பர்ஷம் பண்ணி நாம அதை கொடுத்துறோம். அதை வந்து யார் ஸ்வீகரிக்கிறது, புரோகிதர் ஸ்வீகரிச்சு அதுக்கப்புறம் அவருடைய நாம உச்சாடனங்கள் சொல்லி அதை வந்து வேள்வி தீயில வந்து போடுவார் இல்லையா? சோ அந்த இடத்துல நாம நம்முடைய சங்கல்பம் போய் சேர்றது, ஆனா நம்மளோட அந்த டைரக்ட் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அங்க கிடையாது இல்லையா? சோ இறைவனோட நமக்கு டைரக்ட் ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. நாம எல்லாம் யார்கிட்ட வேண்டின்னு இருப்போம், அந்த தேவர்கிட்ட தான் வேண்டின்னு இருப்போம் இல்லையா? இப்ப ஒரு சூரிய பகவானுக்கே ஒரு வேள்வி நடத்துறோம், ஒரு சந்திர பகவானுக்கு இப்ப நவகிரக ஹோமம் நடத்துறாங்க ஃபார் எக்ஸாம்பிள். எல்லாமே நவகிரகங்களை பத்தி தான் நம்ம வந்து மந்திர உச்சாடனங்கள் சொல்லப்படும். அதை தான் நாம வந்து சங்கல்பமா பண்ணி நாம இது பண்ணுவோம். அங்கே இறைவனை நினைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது 100% ட்ரூத் இல்லையா? எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைதான். ஆனா பகவான் அதையும் அவர்தான் ஸ்வீகரிக்கின்றார் அப்படிங்கிறதையுமே வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. இதுல என்ன தாத்பரியம்னா, இவங்க எல்லாருமே பகவானால படைக்கப்பட்டவங்க இல்லையா? தேவர்கள் எல்லாருமே வந்து ஒரு அவங்களுடைய பொறுப்புகளுக்காக வந்து படைக்கப்பட்டவங்க. அவங்களுக்குன்னு அசைன்மெண்ட்ஸ். இப்ப நீங்க எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க வந்து பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ், பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னும் பொழுது அசைன்மெண்ட் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? பொதுவா எல்லாருக்கும் கொடுக்குறோமா? ஒரு சாதாரண பக்தருக்கோ இல்ல வந்து கிளாஸ் அட்டென்ட் பண்றவங்களுக்கோ அந்த அசைன்மெண்ட் வந்து பொருந்தாது. ஆனா எந்த செயல்ல ஈடுபட்டிருக்காங்களோ அந்த ஒரு பக்தருக்கு மட்டும்தான் அந்த அசைன்மெண்ட் வந்து கொடுக்கப்படும். அது போலதான் தேவர்களுமே. தேவர்கள் வந்து பகவானால் படைக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கென்று கடமைகளை வந்து பகவான் கொடுத்திருக்கார் நம்மள ரட்சிக்கிறதுக்கு இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை வந்து எடுத்திருக்காங்க. சோ அப்படிப்பட்ட தேவர்களுக்கு நாம செய்யக்கூடிய இந்த யக்னங்கள், அவிர்வாகம் அனைத்துமே இல்லையா, அந்த ஆகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே பகவான் வந்து ஸ்வீகரித்து விடுகிறார். சோ அதனால பெறக்கூடிய யோகேஸ்வரர் இல்லையா? பகவானுக்கு இன்னொரு நாமம் யோகேஸ்வரர். சோ அந்த அதனால அதுலயுமே பகவானுக்கு ஆனந்தம் உண்டு இல்லையா? அந்த ஆனந்தத்தை காட்டிலுமே ரிஷி முனிகள் அவர்கள் அர்ப்பணிக்கும் பொழுது இல்லையா, அவர்கள் செய்யக்கூடிய அவங்களுடைய வாயின் மூலிமா இல்லையா சொல்லக்கூடிய மந்திர உச்சாரணங்கள், பகவானுடைய திருநாமங்கள், இதையெல்லாம் வந்து பகவான் ஏற்றுக்கிறார். இதுல இருந்து நமக்கு ஒண்ணு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பகவானுடைய புனித நாமங்களை நாம் சொல்ல சொல்ல பகவான் நம்ம கிட்ட வந்து ஆனந்தப்படுகிறார் அப்படிங்கறத வந்து அந்த தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? எங்க நாம எந்த இடத்துல அப்ளை பண்ணணும், நம்மளுடைய ஜபங்கள்ல வந்து அப்ளை பண்ணணும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து பகவானுடைய புனித நாமங்களை சொல்றோமோ, பிரபுபாதருடைய கமெண்ட்ரியில நம்ம படிச்சிருக்கோம். அவர் அதாவது கிருஷ்ணர் நம்முடைய நாவல வந்து நடனம் ஆடுகிறார் அப்படிங்கிறது வந்து. அதனாலதான் நம்ம வந்து தூய்மையாக வந்து அகமும் புறமும் தூய்மை கொண்டு இருந்தால் இறைவன் நம்முடைய நாவில் நர்த்தனம் ஆடுவார் இல்லையா? சோ நம்ம ஜஸ்ட் ஒரு மத்தியானம் தூங்கி எழுந்தா கூட எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம ஜபங்க. சோ அதுதான் பெட்டர் வே இல்லையா? மவுத் பிரஷ் பண்ணிட்டு செய்யறது மாதாஜி. அந்த பொருள்கள் வந்து தேவர்களுக்கு போய் சேருதா மாதாஜி? தேவர்களுக்கு போறதே கிடையாது. அது எல்லாத்தையுமே பகவான் தான் ஸ்வீகரிக்கிறான்ட்டு இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. நாம சொல்லக்கூடிய சங்கல்பம் ஒண்ணுதான் அந்த தேவர்களுக்கு போகும், அவர்களுக்கு சேர்வது கிடையாது. இந்த ஸ்லோகத்துல இருந்தே நீங்க பார்க்கணும். அனந்தன் என்று அழைக்கப்படும் முழுமுதற் கடவுளானவர், இது வெரி ஸ்ட்ராங் ப்ரூஃப் நமக்கு இல்லையா? வேள்விகள் எல்லாத்துக்குமே ப்ரூஃப் உண்டு. ஆனா நமக்கு வந்து பொறுமையா வாசிச்சு அதை புரிஞ்சுக்கூடிய பக்குவம். ஏன்னா இது வந்து பிரபுபாதருடைய வியாக்கியானம் கிடையாது, இது மொழி பெயர் இல்லையா? ஸ்லோகத்தினுடைய விளக்கம். இந்த விளக்கத்துல வந்து நாம நம்முடைய உணர்தலை எழுத முடியாது இல்லையா? சோ இந்த இடத்துல பிரபுபாதர் பீயிங் எ பியூர் டிவோட்டி, அவருடைய குருக்கள் இந்த குரு பரம்பரால இருக்கக்கூடிய வியாக்கியானங்கள் எல்லாம் படிச்சு அவருடைய உணர்தல் எல்லாமே சேர்த்துதான் நமக்கு வந்து உரை கொடுத்திருக்காரு. ஓகே. ஆனா மொழிபெயர்ப்பு என்பது அந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம், அதாவது மீனிங் இல்லையா, விளக்க உரை. சோ இங்க பார்க்கும் பொழுது கடவுளானவர்
முழுமுதற் கடவுள் யாரு? அந்த பகவான். வேள்வியில் பல்வேறு தேவர்களின் பெயரில், இல்லையா, நம்ம வந்து ஸ்தல தேவதை, கிராம தேவதை, இஷ்ட தேவதை எல்லாமே நம்ம போடுவோம் இல்லையா. சோ எல்லாருக்கும் சங்கல்பம் பண்ணி நம்ம என்ன பண்றோம், அந்த வேள்வி தீல வந்து அர்ப்பணங்கள் என்பது செய்யறோம். அர்ப்பணிக்கப்படுபவர்கள் அக்னியின் மூலம். அக்னி ஜுவாலை. நீங்க இதை எப்படி ரியலைஸ் பண்ண முடியும்னா, நம்ம 11வது சாப்டர் பகவத்கீதையில அவருடைய வாய்கள், அநேக வாய்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அக்னி ஜுவாலையில வந்து அந்த எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிகளுமே தலைகள் நசுக்கப்படுவதை நான் காண்கின்றேன்னு சொல்லிட்டு யார் சொல்றது? அர்ஜுனர் சொல்றார் இல்லையா. சோ பகவானுடைய வாய்க்குள்ள இருந்து வர்றது என்னது? அக்னி ஜுவாலை அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த அக்னி ஜுவாலையின் அந்த ஜுவாலை என்னன்றது, அவர் அக்னி ஜுவாலையின் மூலம் உண்கிறார். சோ அங்க வேள்வி தீலையுமே வர்றது எது? ஜுவாலை தான். அந்த ஜுவாலைக்குள்ள அர்ப்பணிக்கப்படுறத வந்து பகவான் ஸ்வீகரிச்சுக்கிறார். ஓகே, ஈ கேன். அவருடைய வாய்க்குள்ளயுமே வந்து என்ன இருக்கு? அதாவது அக்னி ஜுவாலையை கொண்டுதான் அனைத்துமே அவர் வந்து ஸ்வீகரிக்கிறார். சோ இப்படி இவர் அக்னியின் மூலம் உண்பதில் அவர் அடையும் மகிழ்ச்சியை விட, ஏன்னா அது நல்ல ஒரு காரியத்திற்காக செய்யப்படக்கூடிய செயல் இல்லையா, அதர்மம் இல்லை, தர்மமான காரியங்கள். சோ அப்போ அங்கே மகிழ்ச்சி என்பது கண்டிப்பாக இருக்கும் ஸ்வீகரிப்பவர்களுக்கு. அந்த அத்தகைய மகிழ்ச்சியை காட்டிலுமே மேன்மையான மகிழ்ச்சி எதுனாக்கா, அதாவது ஒரு பக்தரின் வாயின் மூலம் வரும் அர்ப்பணிப்புகளை ஏற்றுக்கொள்வதில் தான் அவர் அதிக மகிழ்ச்சி அடைகிறார். இப்ப நாம ஒரு பக்தர், ஒரு சாதாரண பக்தர் நாம இல்லையா, ஒரு சாதாரண பக்தர் மனசு பூர்த்தியா இறைவனுக்காக வந்து ஒரு மாலையை சாற்றுறதோ, இல்ல நாம உச்சாடனம் சொல்லி, அதாவது நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு வந்து நைவேத்தியம் படைக்கிறோம். இது எல்லாத்தையுமே வந்து பகவான் ஏத்துக்கிறார், ஆனந்தம் கொள்கிறார். ஒரு பக்தரிடம் இருந்து, அதாவது தான் யார் என்பதை உணர்ந்து தனக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை உணர்ந்தவர்கள், இல்லையா, இறை தொண்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்பவர்கள் தான் பக்தர்கள். ஓகே, டெஃபினிஷன் ஆஃப் ஏ டிவோட்டி. ஓகே, சோ அதுக்கு வந்து 3 நிலைகளை பற்றி நம்ம வந்து செகண்டரியா வச்சுக்கலாம். ஆனா ஆரம்ப கட்டத்துல கூட வந்து நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அந்த நியோஃபைட் டிவோட்டி கூட அதுல என்ட்ரி ஆகும். நம்பிக்கை இல்லாமல் வந்து அவனால அந்த பக்தி பாதையில அடியெடுத்து வைக்கவே முடியாது. ஸோ அதுல வந்து ஸ்திரப்படுத்தி கொள்றதுக்கு நமக்கு அனுபவங்கள் வேண்டும். அப்போ நெக்ஸ்ட் லெவல் மத்தியம அதிகாரி, அடுத்து உத்தம அதிகாரி, இப்படி ஒவ்வொரு நிலையை வந்து கடந்து செல்கிறார்கள் பக்தர்கள். ஸோ பகவானும் கூட அதை வந்து ஏத்துக்கிறார். காரணம், அப்பொழுது அவர் பக்தர்களின் உறவினை, எதனால் அதை வந்து மகிழ்ச்சி அதிகமா இருக்குன்றதையுமே அதுக்கு மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே சம்பந்தம் என்பது ஏற்படுகிறது இல்லையா. சம்பந்தம் இல்லாமல் நம்ம வந்து உணர்வை கொண்டு வரவே முடியாது இல்லையா. இப்ப எத்தனையோ பேர் இந்த உலகத்துல வந்து ஜீவராசிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா. நாம எல்லாரும் எத்தனையோ பேரை வந்து நியூஸ் சேனல்ல கூட பாக்குறோம். அவங்களோட நமக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கா? கிடையாது இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பர்டிகுலர் நியூஸ் சேனல் வந்து நம்ம ரெகுலரா பார்த்துட்டே இருப்போம். அதுவும் ஒரு செய்தி தொகுப்பாளர் இது மட்டும் நம்ம பாக்குறோம்னா அவங்களோட நாம என்ன பண்ணுவோம், ரிலேஷன்ஷிப் அப்படின்னா மனதளவில் அவங்களது மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை வந்து நம்ம வளர்த்துக்குவோம். ஸோ சம்பந்தம் எப்பொழுது ஏற்படும்னாக்கா when we have the relationship இல்லையா. ஸோ இங்கே பகவானுடைய புனித நாமங்களை சொல்லுவதை வந்து பகவான் வந்து ஸ்வீகரிக்கிறார் இல்லையா. தட்ஸ் ஹவ் இந்த ஜீவன் வந்து இறைவனோட வந்து சம்பந்தப்படுத்திக்கிறாங்க. ஸோ எதன் மூலியமா, இட்ஸ் லைக் எ த்ரெட் இல்லையா. யோகம், இந்த இணைப்பு என்பது யோகமாகும். ஸோ நாம மந்திர உச்சாடனம் சொல்லி இறைவனுடைய புனித நாமங்களை சொல்லி இறைவனுடைய சம்பந்தத்தை நாம ஏற்படுத்திக்கிறோம். ஸோ தட் இஸ் ஹவ் த சம்பந்தா ஹேப்பன்ஸ். அப்போ அந்த நாம ஜபங்கள் நாம வந்து இறைவனுடைய தாழ் எண்ணிக்கொண்டே நாம் ஆற்றினோம் என்றால் அந்த இடத்துல நாம தூய பக்தி தொண்டு செய்யக்கூடிய நவவித பக்திஸ்ல ஒரு தொண்டு ஸ்மரணம் வந்து பண்ணின்றோம் இல்லையா. ஸ்மரணம் கேட்டல், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இது மூன்றுமே மிக மகத்துவம் வாய்ந்தது. ஒருத்தரை வந்து பக்தி பாதையில வந்து சுலபத்துல வந்து மிக இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் இதன் அடிப்படையில தான் வரும் இல்லையா. அர்ச்சனம் சாதன பக்தி இல்லையா. அடுத்து வந்தனம் நமஸ்காரங்கள், இது நெக்ஸ்ட் லெவல். அதுக்கப்புறம் தாஷ்யம், இது வந்து இந்த சேவையினுடைய சாதன பக்தியினுடைய ஹையஸ்ட் லெவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாஷ்யம். அடுத்து வந்து சாக்கியம், பாதசேவனம் எல்லாமே வந்து ஹையஸ்ட் லெவல். ஸோ பகவானுக்கு திருத்தொண்டு பிசிக்கலா பண்றது இல்லையா, லக்ஷ்மி தாயார் பண்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி
ஒரு செயல்ல வந்து நாம் ஈடுபடுறது. ஸோ இந்த முதல் இருக்கக்கூடியது எல்லாமே இந்த சாதன பக்தியில வந்து நாம வந்து பக்குவம் அடைஞ்சாதான் அடுத்து வந்து நம்ம வந்து பாவ பிரேம பக்திக்கே போக முடியும். ஓகே, ஸோ அப்படி பகவானுடைய ரிலேஷன்ஷிப்பை நாம எடுத்துட்டு போகிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால பகவான் நம்மளிட்டு பிரியாம இருக்க முழுமுதல் கடவுளுக்குரிய உணவினை பல்வேறு விதமான தேவர்களின் பெயரால் அக்னியை கொண்டு செய்யப்படும் வேள்வியின் மூலம் வழங்கப்படுகிறது என்று வேதங்கள் வந்து கூறப்பட்டது. இது வந்து வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் தான். இதுவும் வந்து இங்க வந்து நாம ஸ்லோகத்தின் வழியா தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் பிரபுபாதர் இந்த இடத்துல விளக்குறார். இது ஒரு இடத்துல மட்டும் இருக்காது, நிறைய இடங்கள்ல இருக்கும். அதனால்தான் ஸ்ட்ராங்கா வந்து பொருளுரையில வந்து பிரபுபாதர் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார். இந்த அக்னி வேள்வியின் அர்ப்பணங்கள் செய்யும் பொழுது ஸ்வாஹா வில் அந்த வார்த்தையோட முடியும் இல்லையா, என்ற மந்திரத்தை சொல்லி, அதாவது இந்திராய ஸ்வாஹா ஆதித்யாய ஸ்வாஹா என்று செய்ய வேண்டும். இந்திரன் மற்றும் ஆதித்யன் போன்ற தேவர்களின் மூலமாகவே முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக இம்மந்திரங்கள் உச்சாடனம் செய்யப்படுகின்றன. முழுமுதற் கடவுளே சொல்றாராம் பின்னடிக்க, நாகம் திஷ்டாமி வைகுண்டே யோகினாம் ஹிருதயே சிவா தத்ர திஷ்டாமி நாரதஹ யத்ர காயந்தி மத்பக்தா. நான் வைகுண்டத்திலோ, நாகம் நா மீன்ஸ் இல்லை, அகம் மீன்ஸ் அவர் இல்லையா, திஷ்டாமி வைகுண்டம் நான் வைகுண்டத்திலோ, யோகிகளின் மனங்கிலோ இருப்பதில்லை. அதே யோகினாம் ஹிருதயேஷவா இல்லையா, யோகிகளுடைய ஹிருதயத்திலுமே இருக்கிறது கிடையாது. எங்கே எனது லீலைகள், தத்ர திஷ்டாமி எங்கே இருக்கின்றேன் என்றால், நாரத யத்ர எனது பக்தர்கள் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அங்கே நான் இருக்கின்றேன். அதாவது மத் பக்தா அதாவது பகவானுடைய பக்தர்கள். ஸோ இந்த இடத்துல நாரத அப்படின்றது நாரத மகரிஷியை வந்து குறிக்கின்றது ஆக்சுவலி. ஓகே, ஸோ நாரத மகரிஷியை போன்ற இருக்கக்கூடிய பக்தர்கள். ஸோ எங்கே எனது லீலைகளை பற்றி எனது பக்தர்கள் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அங்கே நான் இருக்கின்றேன். இப்ப பகவான் நாம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம்ல கூட பகவான் இருக்கார், நம்ம கூட தான் இருக்கார். ஸோ நாம அவரை பற்றி பேச பேச ஆனந்தம் கொண்டு பேச பேச கண்டிப்பா பகவான் நம்ம பக்கத்துல இருந்து அதையெல்லாம் கண்டிப்பா கேட்பார். ஸோ எங்கே அவரை பற்றியான லீலைகள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய ரூபம் இது எல்லாம் விவாதிக்கப்படுகிறதோ அங்கே இறைவன் வந்து நிதர்சனமாக இருக்கிறார் என்று பொருள். உங்க பக்கத்திலேயே பகவான் உட்கார்ந்துருப்பார். நீங்க எந்த அளவுக்கு ஈடுபாடோட நீங்க இந்த கேட்குறீங்களோ இறைவனும் உங்களோட சேர்ந்து அமர்ந்திருப்பார். நானும் எந்த அளவுக்கு ஈடுபாடு கொண்டு இதை வந்து எடுத்துரைக்கிறனோ என் பக்கத்திலுமே இறைவன் கண்டிப்பாக இருப்பார். ஸோ அதனால ஈடுபாடு கொண்டு செய்யணும். தட் இஸ் ஹவ் இன், அதாவது பொறுப்போடையுமே அதனோட வந்து மனசை வந்து லயித்து இல்லையா, சப்மிசிவ். அதாவது நம்ம வந்து தத்வித்தி பிரணிபாதேனா பரிபிரஷ்னேன சேவையால படிக்கிறோம் இல்லையா. ஸோ எப்படி குரு வந்து நமக்கு ஒரு ஆக்ஞா சொல்லும் பொழுது நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டு அவர் என்ன சொல்ல வரா அப்படிங்கறத வந்து கேட்கிறோம் இல்லையா. நீங்க எல்லாரும் குரு ஆக்ஞா கேட்டீங்க இல்லையா, இந்த வாரம் எல்லோருமே குருஸ்தானத்தை அடைந்து அனைவருக்குமே எடுத்துரைக்கணும், ப்ரீச் பண்ணணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஆக்ஞாவா வந்து சொன்னார் இல்லையா குரு மகாராஜ். ஸோ அப்போ நாம குரு ஆகணும்னா நாம் எந்த அளவுக்கு பக்குவம் அடையணும் இல்லையா. குருவை வில் ரெகக்னைஸ், எல்லோருமே குரு ஆயிட முடியாது. இட் சுட் பி குரு ஆகிறதுக்கு வந்து அவருடைய குரு ரெகக்னைஸ் பண்ண பிறகுதான் குருவே ஆகவே ஆக முடியும். ஸோ நம்முடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது குருவுக்கு தெரியும். ஆர் வி எலிஜிபிளா அப்படிங்கிறதுமே வந்து குருவுக்கு தெரியும். அப்படிப்பட்டவங்க மட்டும் தான் குரு ஆக முடியும். எல்லோருமே குரு ஆகிவிட முடியாது. இட் இஸ் நாட் எ ரோ, இட் இஸ் நாட் எ என்னது ஒரு பௌதீகத்துல இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரோல் கிடையாது. ஏன்னா இட் இஸ் எ வெரி வெரி கிரேட் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா. ஒரு ஜீவனை வந்து கரை சேர்க்கறதுக்கான மார்க்கத்தை வந்து குரு வந்து கொடுக்கிறார், நம்ம கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கிறார். ஸோ அதோட யாருக்கு நாம தீட்சை கொடுக்குறோமோ அவங்களுடைய பாவ புண்ணியங்களையுமே களையக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி நாம தான் எடுத்து அதை வந்து கலைக்கணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா. நாம ஒன்லி திங் நம்முடைய கர்ம பலன்கள் முன்னாடி பாவம் புண்ணியம் எதுவா இருந்தாலுமே அதை வந்து நமக்கு முழுவதுமாக வந்து ஜீரோ பொசிஷனுக்கு. இப்ப வசந்தி மாதாஜியும் கீதா மாதாஜியுமே வந்து தீட்சை எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய முந்தைய கர்ம பலன்கள் எதுவாக இருந்திருந்தாலும் அது எல்லாமே வந்து ஃபுல் கிளியர் ஆயிருக்கும். தட்ஸ் ஹவ் குரு, ஆத்தன்டிக் குரு இல்லையா. ஸோ அப்புறம் ஜெயபதக சாமி மகாராஜ் வந்து ரொம்ப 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 கருணை கொண்டவர். நீங்க எல்லாரும் கூட உங்களுடைய
பக்தி சேவையில எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து தடை கற்கள் வருகின்றது என்று பார்த்து கொண்டே இருக்கிறீர்களோ அப்போ நீங்க முதல் தடவையா என்ன பண்ணணும்னாக்கா நம்ம வந்து காலையில ஆரம்பிக்கும் பொழுதே குரு பிரணாம் மந்திரத்தை சொல்லி இல்லையா, அவரிடத்துல நீங்க செய்யக்கூடிய பக்தி தொண்டை வந்து பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீங்க பக்தியை வந்து செய்துட்டே போங்க. கண்டிப்பா அந்த பக்தியில வந்து எந்த ஒரு தவறுதலுமே ஏற்படாது. ஓகே, மேலும் அவருடைய ஆரோக்கியத்திற்காக ஒரு மாலை நீங்க ப்ரே பண்ணிட்டு இருக்கீங்க, அதை கண்டினியூஸா ப்ரே பண்ணுங்க. ஸோ எல்லாருக்குமே இது யாரெல்லாம் தீட்சை எடுத்தீங்களோ அது மேண்டேட்டரியா வச்சிருந்தீங்கன்னாக்கா அது உங்களுடைய எல்லாமே வந்து ருணானுபந்தம் அப்படின்றதுல ஒண்ணு வருது இல்லையா. குரு கடனை நம்ம எந்த ஒரு சேவை கொண்டும் தீர்க்க முடியாது. ஆனா நம்மளால முடிஞ்ச ஒரு சேவையை வந்து செய்து ஓரளவுக்காவது நம்மளால அதை வந்து நம்ம வந்து செயல்படுத்த முடியுதான்னு பார்க்கணும். குரு நமக்கு செய்திருக்கக்கூடிய அதாவது அனுகிரகம் வந்து எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நம்மளால தீர்க்க முடியாது. ஸோ அதனால வந்து நம்மளால முடிஞ்ச சேவை செய்து அவர்களுடைய புகழை வந்து நாம காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அதுதான் நாம குருவுக்கு செய்யக்கூடிய தொண்டு. நாம குரு ஆகணுமா இல்லையான்றத வந்து நம்ம குரு பார்த்துப்பார் இல்லையா. அதை பத்தி நாம வந்து பெருசா ஆலோசிக்க வேண்டியதில்லை. நம்முடைய சாதனையை மட்டும் நாம என்ன பண்ணணும், பக்குவமா செய்யறதுக்கு வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரஜல்பாவை மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் விட்டுணும். அதை விட்டாலே பாதி நமக்கு வந்து முன்னேற்றம் தான். எது வரைக்கும் நம்ம பிரஜல்பால ஈடுபட்டு இருக்கோமோ அது வரைக்கும் இன்னும் யாரை பத்தி பேசுறோமோ அவங்களுடைய கர்ம பலன்களோட நாம சம்பந்தப்படுகிறோம். அந்த பாவ புண்ணியங்களையுமே நாம சுமக்கணும். அதனால்தான் நமக்கு நிறைய தடை கற்கள் வர்றதுக்கு காரணம் கூட. ஸோ ரூட் காஸ் அனாலிசிஸ் நம்ம கண்டிப்பா பண்ணணும் இல்லையா. ஸோ நாம எங்கே வந்து அதை விடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும், எங்கே எனது லீலைகளை இதை விட நீங்க என்ன பண்ணலாம், 10 பேர் கூட்டிட்டு பகவான லீலைகளை புகழாரங்களை பேசலாம். அது உங்களுக்கு வந்து நல்மார்க்கத்தை கொடுக்கும் இல்லையா. ஸோ எங்க பேச வேண்டிய சுச்சுவேஷன்ல பேசுறது வேற, ஆனா சும்மா பிரஜல்பா மட்டும் நம்ம யாரை பத்தியுமே பேசக்கூடாது. அது மிக தவறானது. இதிலிருந்து முழுமுதற் கடவுள் தான் பக்தர்களை விட்டு நீங்க மாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பகவான் எப்பவுமே பக்தர்களோட தான் இருப்பார். அக்னி வேள்வி என்பது வாழ்வில் இன்று நிச்சயமாக இல்லை. ஸோ ஆனால் பக்தர்களும் அந்தணர்களும் பரமபுருஷ பகவான் வாழும் பிரதிநிதிகள் ஆர்வர். ஆகையினால் தான் வைணவர்களுக்கும் அந்தணர்களுக்கும் உணவளிப்பது முழுமுதற் கடவுளுக்கு உணவளிப்பது போல கருதப்படுகிறது. எஸ், நம்ம வீட்டுக்கு ஒரு வைஷ்ணவா ஒரு சாது வந்திருக்காங்க, ஒரு குரு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு நாம உணவை வழங்கினால் இறைவனுக்கே உணவு வழங்கியதாக கருதப்படுகிறது. ஏன்னா அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, தலைபாகத்துல இருக்கக்கூடியவர்கள். ஸோ அக்னி வேள்வியின் மூலம் அர்ப்பணிப்பதை காட்டிலும் அந்தணர்களுக்கும் வைணவர்களுக்கும் உணவளிப்பது சக்தி வாய்ந்ததாகும். அதாவது ஆஸ்டாரிட்டிஸ் பண்றது உத்தமம் தான், அதை விட உத்தமமானது அதாவது பக்தர்களுக்கு வந்து திருத்தொண்டு, தூய பக்தர்களுக்கு திருத்தொண்டு, ஒரு வைஷ்ணவாக்கு ஒரு பிராமணருக்கு வந்து நாம தொண்டு புரிதல். இதற்குரிய சிறந்த உதாரணம் வந்து அத்வைத பிரபுவின் செயலிலிருந்து நாம் காணக்கூடும் இல்லையா. அத்வைதாச்சாரியார் தனது தந்தையின் சிராத்தத்தன்று அவர் என்ன பண்ணார், அவர் முதலில் ஹரிதாஸ் தாகூர் அவர்களை அழைத்து உணவளித்தார். ஸோ ஹரிதாஸ் தாகூர் பேசிக்கலி ஒரு முகமதியன் ஃபேமிலி இல்லையா. அததான் அதாவது மனிதர்கள்கிட்ட இருக்க ஒரு சுபாவம் என்னன்னா, அடுத்தவர்கள் நல்லது செய்தா அதை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது இல்லையா. அவர்களுடைய வீக்னஸ் பாயிண்ட் எதுவோ அதை வச்சு அவங்கள வந்து இழிவாவே பேசிட்டு இருப்பாங்க உண்டு இல்லையா. மேலும் இவர்கள் நல்ல குலத்திலேயே பிறந்திருக்கலாம், ஆனா இவர்கள் இழிவான செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அவர்கள் என்றைக்கும் உணர்வது கிடையாது. அதை நம்ம சுட்டி காட்ட கூட முடியாது, ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுபாவம் இல்லையா. அடுத்தவர்களுடைய அதாவது செயல்பாடுகள் பாவ விளைவுகள் எல்லாமே நாம பேச முடியாது. அதை நாம பேச ஆரம்பிச்சோம்னா அந்த பாவ கர்மங்களுக்கும் நாம சம்பந்தப்பட்டு விடுவோம். சோ 2 நிலைகள், மனிதனாகப்பட்டவன் பிறப்பால் உயர்ந்தவனாகவும் பிறப்பால் தாழ்ந்தவனாகவும் இருக்கின்றான். ஆனால் பிறப்பால் தாழ்ந்தவனாக இருக்கக்கூடியவன் உயர்வான ஒரு திருத்தொண்டுல தன்னை ஈடுபடுத்தி கொண்டால் பிறப்பால் உயர்வான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். they'll become envious, பொறாமை கொள்வார்கள். பகவான் அவங்களுக்கு என்னவோ அருள் புரிஞ்சிட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலே நாம வந்து முயற்சி எடுக்கிறது கிடையாது, அடுத்தவர்களுடைய முயற்சியை மட்டும் நாம கம்பேர் பண்ணிட்டே இருக்கோம். அப்படியே நாம காலத்தையும் கடிச்சு விடும். இதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுபாவம்.
இந்த இடத்துல ஹரிதாஸ் தாகூருக்கு தான் வந்து அந்த பிரசாதத்தை, ஏன்னா ஸ்ராத்தம் பண்ணும் பொழுது நாம் இறைவனுக்கு தான் அபிர்வாகம் கொடுக்குறோம் இல்லையா? அந்த அரிசி, இன்னும் எள்ளு தண்ணி எல்லாமே நம்ம இறைவனுக்கு தான் கொடுக்குறோம் இல்லையா? ஆனா நம்ம வீட்டுல சமைக்கக்கூடிய அந்த வஸ்துக்களை இந்த ஸ்ராத்தத்தை செய்த அந்த பிராமணருக்கு வந்து அவருக்கு வந்து இலை போட்டு அமுதம் படைத்தோம் என்றால் பகவான் அவர்கள் மூலியமாக அதை ஸ்வீகரிக்கிறார். ஸோ அதையும் நாம நாம என்ன பண்றோம், அவர்களுக்கு ஏதோ தர்ஷனம் கொடுத்துட்டு, ஸோ நான் பிராமின்ஸ் வீட்டுல பிராமின்ஸ் சாப்பிட மாட்டாங்க. தட் இஸ் ஹவு ஆக்சுவலி இட் இஸ். ஏன்னா அட்லீஸ்ட் பிராமின்ஸ் வீட்டுல ஐ திங்க் தே டேக் கேர், அவங்க கண்டிப்பா உணவு கொடுத்து தான் அவங்களுக்கு அனுப்புவாங்க. நான் பிராமின்ஸ் வீட்டுல வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனா சில பேர் வீட்டுல நான் பிராமினா இருந்தாலும் பிராமினிக்கல் குவாலிட்டிஸ்ல இருக்கிறவங்க வீட்டுல பிராமின்ஸ் கண்டிப்பா சாப்பிட்றாங்க. ஸோ அவங்க வீட்டுல வந்து எந்த இந்த மாதிரி கிடையாது. பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இப்ப எல்லாம் தீட்சை எடுத்தவங்க வீட்டுல கண்டிப்பா எந்த பிராமின் வேணாலும் சாப்பிடலாம் இல்லையா? ஸோ ஏன்னா அவங்க வந்து இறைவனுக்காக அமுது படைக்கிறதுக்காக உணவை வந்து படைக்கிறார்கள். அது இறைவனுக்குமே வந்து அர்ப்பணித்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட உணவை வந்து நாம் முதலில் வந்து பிராமணர்களுக்கு வழங்கினால் அவர்கள் மூலியமாக பகவான் வந்து ஸ்வீகரித்து விடுகிறார் அந்த பிரசாதத்தை. ஓகே. தனது தந்தையின் ஸ்ராதத்தன்று அவர் முதலில் ஹரிதாஸ் தாகூர் அவர்களை அழைத்து உணவளித்தார். அதாவது ஸ்ராத்தம் முடிந்தவுடன் ஒரு அந்தணனுக்கு உணவளிக்க வேண்டும். இதுல வந்து இவர் யார், அத்வைதாச்சாரியா வந்து பீங்க பிராமணிக்கல் இதுல இருந்து அவர் என்ன பண்ணார், ஹரிதாஸ் தாகூருடைய மேன்மையான செயல்களை அவர் வந்து கண்டிருப்பார் இல்லையா? he would have felt. பிளைண்டா யாருமே யாருக்கு செய்திட மாட்டாங்க. until otherwise அந்த ஜீவன் வந்து உணரணும். எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய மனிதன் வந்து அதாவது தகுதி படைத்தவன் என்பது எந்த தகுதிகள் அடிப்படையில் அவன் வந்து செயலாற்றுகின்றானோ அதெல்லாம் அந்த குவாலிஃபிகேஷன் வச்சுதான் கண்டுபிடிப்பான் இல்லையா? ஸோ இப்போ இந்த ஸ்ராதத்தினுடைய உணவு கொடுக்கணும்னா அதற்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாம வெஜிடேரியனா அந்த ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸோட இருக்கணும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு தான் வந்து அந்த உணவு வந்து கொடுக்கப்படும், அதாவது சாரி அளிக்கப்படும், படைக்கப்படும். ஸோ இப்படி ஹரிதாஸ் தாகூர் வந்து முகமதியன் அப்படிங்கிற அந்த பேசிக் கான்செப்ட் மட்டும் எல்லாருடைய மனசுல நின்று போறது. ஆனா அவர் இறைவனுடைய தொண்டு ஒவ்வொரு நாளுமே 3 லட்சம் தடவை அப்படின்னா இப்போ 108 மாலை பண்ணா 1,86 மந்த்ராஸ் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க அதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னாக்கா 108 × 108 பண்ணும்பொழுது 11,000 சில்லற வரும். இன்டூ நீங்க என்ன பண்ணணும்னாக்கா 16ஆல மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகே, 108 × 108 இல்லையா? இன்ட்டு ஒவ்வொரு மந்திரமும் எத்தனைனாக்கா 16 சிலபல்ஸ் இருக்கு இல்லையா? பகவானுடைய நாமங்கள் 16 இருக்கு. ஸோ 1,86,624 தடவை வந்து நாம வந்து பகவானுடைய நாமங்களை சொல்றோம் அப்படிங்கிறது பொருள் இல்லையா? ஸோ அப்படி 108, அப்போ இன்னும் எத்தனை தடவை 192 சொல்லியிருக்காங்க இல்லையா? 192 ரவுண்ட்ஸ் இன்டூ 108 போட்டோம்னாக்கா 20,736 இன்டூ 16 போட்டோம்னாக்கா 3,31,000 வருது. ஓகே, 192 டைம்ஸ் கூட ஜாஸ்தி தான். ஓகே, 192 ரவுண்ட்ஸ் அப்படின்னா 180 ரவுண்ட்ஸ் போட்டா ஓரளவு கரெக்டா வரும்னு நினைக்கிறேன். 185 இன்டூ 16 இன்டூ 180 இன்டூ 108 இன்டூ 180 கூட வந்து பாத்தீங்கன்னா 3,11,000 வருது. அப்போ 175 போட்டா நமக்கு வரும். 175 ரவுண்ட்ஸ் நீங்க பண்ணீங்கன்னாக்கா ஹரிதாஸ் தாகூர் பண்ண மாதிரி கரெக்டா 175ல அதுலயும் வந்து 2,400 அப்படின்னா 16 மாலையை குறைச்சிக்கணும், 16 ரவுண்ட்ஸ் குறைச்சிக்கணும். அப்போ 16 ரவுண்ட்ஸ் குறைச்சோம்னாக்கா 164. ஓகே, 164 இன்ட்டு 108 இன்ட்டு 16 அது குறைஞ்சிடும். பண்ணிடுங்க மாதாஜி, டோட்டல் நம்பர் வச்சு கரெக்டா வந்துடும். டோட்டல் நம்பர் வச்சு டிவைட் பண்ணிடுங்க. 108 பிளஸ் அது ரெண்டையும் வச்சு டிவைட் பண்ணிடுங்க. நானே நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸ்க்காக அதை பண்ணிட்டு இருக்கேன். அதுதான், அது வந்து நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸுக்கு அது 108 × 16 போட்டு டிவைட் பண்ணி விட்டுருங்க.
மொத்தத்தை. அப்போ எக்ஸாக்ட் ரவுண்ட் உண்டு. 173 வருது. ஓகே, 173 அதான் 175 ரவுண்ட்ஸ் நீங்க பண்ணீங்கன்னாக்கா ஹரிதாஸ் தாகூர் அவர்கள் செய்தது போல செய்யறதுக்கு. ஆனா அது பண்றதுக்கு நமக்கு கண்டிப்பா இட் வில் டேக் டைம். இட் இஸ் நாட் ஈஸி. ஒரு நாள் ஃபுல்லா கண்டிப்பா ஆகும். மாதிரி ஹரிதாஸ் தாகூருடைய பக்தி உணர்வை நாம இந்த இடத்துல பார்க்கணும். அத்வைத பிரபு சிராத்தம் முடிந்தவுடன் ஹரிதாஸ் தாகூர் அவர்களுக்கு உணவளித்தார். இத்தனைக்கும் ஹரிதாஸ் தாகூர் அவர்கள் முகமதிய குலத்தில் பிறந்தவர். அதனால்தான் ஹரிதாஸ் தாகூர் அத்வைத பிரபுவிடம் அந்தனில் குலத்தில் அவரது நிலையை சங்கடத்துக்குள்ளாக்கும் இச்செயலினை ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்டார். ஏன்னா அடுத்தவங்க மீதம் இருக்கக்கூடிய பிராமணர்கள் எல்லாருமே உறவினர்கள் இல்லையா, அவங்க இவருக்கு முதன்மை ஸ்தானத்தை கொடுத்துட்டா அடுத்து அவங்க சாப்பிடாம கூட போயிடுவாங்க. இது சங்கடத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். அதற்கு பதிலாக அத்வைத பிரபு சொல்றார், ஹரிதாஸ் தாகூர் அவர்களுக்கு உணவளிப்பது கோடிக்கணக்கான அந்தணர்களுக்கு உணவளிப்பதற்கு சமமாகும் என்று சொல்றார். ஏன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை அவருடைய திருநாவுல பகவான் நடனம் ஆடுகிறார் இல்லையா. அத்தனை நாமங்கள் அவர் சொல்றார். சோ அதை விட ஒரு குவாலிஃபிகேஷன் ஒரு நபருக்கு தேவையே கிடையாது இல்லையா. இதனை அவர் எந்த கற்றறிந்த அந்தனிடமும் ஆயிரக்கணக்கான அந்தரம் உணவளிப்பதனால் வரும் புண்ணியத்தை ஹரிதாஸ் தாகூர் ஒருவருக்கு அளிக்கும் உணவினாலே தான் பெற்றுவிட முடியும் என்று வாதிப்பதற்கும் நிரூபிப்பதற்கும் அவர் தயாராகவே இருந்தார். யாரு? அத்வைதாச்சாரியர். வேள்விகள் உண்மையிலே குவாலிஃபைடு பிராமணாக்கு தான் நம்ம உணவளிக்கணும். பிறப்பால பிராமணர்கள் என்று எண்ணிக்கொண்டு நாம் உணவளிப்பது அந்த குவாலிஃபிகேஷன். நம்ம எல்லாருமே இந்த கலங்கங்களோட அலையிறவங்க தான். இதுல வர்ணத்திற்கு எந்த சம்பந்தமே கிடையாது. பிராமணரா இருக்கவன் அவன் பக்குவம் அடைஞ்சவனா இருக்கணும். ஆனா அந்த பக்குவம் எல்லா சமயத்திலயுமே அவங்ககிட்ட கூட நம்மளால பார்க்க முடியாது. வேத மந்திரங்கள் ஓதுகிறவர்களே ஒரு பார்ட்டி கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, இன்னொரு பார்ட்டி கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க இல்லையா. இப்போ ஒரு கோயில் நிர்வாகத்துல அவங்க ட்ரஸ்டீஸ் இருக்காங்கன்னா, இது நடைமுறையில நான் பார்த்துட்டு இருக்கேன். வி ஆர் ஒன் ஆஃப் த டெம்பிளுடைய என்னுடைய கணவர் ஒரு ட்ரஸ்டியா இருக்கார். ஸோ அதை நான் பார்த்துட்டு இருக்கேன் நான். ஸோ தர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இன்னொன்னு அதர்மமே செய்யணும்னு நினைக்கக்கூடியதும் இன்னொரு பகுதி இல்லையா. சோ இதுல தர்மத்தின் தரப்புல நிக்கிறதுக்கு அவங்க வர்றதுக்கு தயாராகவே இல்லை, கண்டிப்பா இல்லை. ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் ஸ்வீட் கிடையாது இல்லையா. தர்மம் பேசக்கூடியவங்க கரெக்டா தான் பேசுவாங்க. ஒருத்தர் அவங்கள அவங்கள நல்ல இதுல நம்மளுடைய குட் புக்ஸ் ஆஃப்ல வச்சுக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. இருக்கிறத யதார்த்தமா பேசக்கூடிய தன்மை. இப்ப எப்படி அத்வைதாச்சார் சொல்றாரு இல்லையா, அந்தணர்கள் குவாலிஃபைடு, அதாவது பிற அந்தணர்கள் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, எனக்கு இவர் ஒருத்தருக்கு நான் சமையல் நான் இவர் ஒருத்தர் சாப்பிட்டாலே போறோம், கோடிக்கணக்கான அந்தணர்கள் உணவு சாப்பிட்டதுக்கு சமம் என்று அவர் எவ்வாறு அந்த மனசை எடுத்துட்டு போறாரு இல்லையா. தட் மீன்ஸ் he has realized the higher quality இல்லையா. சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் அந்த நேச்சர் யார்கிட்ட இருக்கு? ஹரிதாஸ் தாகூர் கிட்ட இருக்கிறத யார் உணர்ந்திருக்கார்? அத்வைதாச்சாரியா உணர்ந்திருக்கார். அன்குவாலிஃபைடா இருக்கிறவங்கள நாம் 1000 பேரை கூப்பிட்டு உணவு படைக்கிறத விட குவாலிஃபைடா இருக்கக்கூடிய 2 பேருக்கு நம்ம உணவு படைத்தாலும் அதுவே நமக்கு ஆத்ம திருப்தி இல்லையா. சோ உண்மையான அந்த குவாலிஃபைடு பிராமணன்ஸ் மூலியமா தான் பகவான் ஸ்வீகரிக்கிறார். சோ பேரளவுல இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு நாம் உணவு அடைத்தால் அது இறைவனுக்கு போய் சேராது. ஏன்னா அவர்கள் அதை உண்பது எதை கொண்டு? அவங்களுடைய சுயபுலன் திருப்தி. இதையும் நாம் அனலைஸ் பண்ணணும் இல்லையா. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சாப்பிடுவாங்க, அது பிரசாதமா அவங்க எடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா அதே நீங்க ஒரு ஆச்சாரியா நிலையில இருக்கக்கூடிய ஹரிதாஸ் தாகூர் மாதிரி இருக்கக்கூடிய பக்தியில நிலை பெற்றவர்களுக்கு நாம் அதை உணவு படைத்தோம் என்றால் அது இறைவனுடைய பிரசாதம் என்று அவர்கள் அதை ஏற்று இல்லையா, அவர்கள் அதை பிரசாதமாக ஸ்வீகரிப்பார். தன்னுடைய புலன் திருப்திக்காக ஸ்வீகரிக்க மாட்டாங்க. இன்டென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பக்தியில எல்லா இடத்துலயுமே நோக்கம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நோக்கத்தை நாம புரிஞ்சுக்காம நாம் செயல்படும் பொழுது அந்த பக்தி வீணான பக்தி ஆகிவிடுது. ஓகே, எஸ் ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. ஏக் பிரம்ம நித்யம் விரஜம் ஸ்நாதனம் ஸ்ரத்தா தபோ மங்கள மௌன சம்யமை சமாதீனா பிப்ரதி ஆர்த்த திருஷ்டயே யத்ரேதம் ஆதர்ஷ இவாவாபாசதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத் பிரம்மம்
நித்யம் விரஜம் சனாதனம் ஸ்ரத்ததபோ மங்களமௌன சம்யமைக சமதினா பிப்ரதிஹார்த்தா திருஷ்டயே அத்ரேதம் ஆதர்ச இவாபாசதே யத் எது பிரம்ம அந்தன கலாச்சாரம் நித்தியம் நித்தியமானது, விரஜம் மாசில்லாதது, சனாதனம் ஆதி இல்லாதது, ஸ்ரத்தா நம்பிக்கை, தபா தவம், மங்கள மங்களமானது, மௌன மௌனம், சௌம்யமை மனதையும் புலன்களையும் அடக்குதல், சமாதின சமாதி நிலையில், பிப்ரதி ஒளி பெறுகிறது, ஹா அவர் செய்தபடி, அர்த்த வேதங்களின் உண்மையான நோக்கம், திருஷ்டையே கண்டடையை கண்டடையை கண்டடைய வேண்டும் என்ற நோக்கம். கண்டு அடைய வேண்டும். கண்டு அடைய வேண்டும் எனும் ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க, நீங்க ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. கண்டு அடைய வேண்டும் என்ற நோக்கம். கண்டு அடைய வேண்டும் எனும் நோக்கம். எத்ர எங்கு, இதம் இவை எல்லாம், ஆர்தசே கண்ணாடியில், இவ போல, அவ பாசதே தோன்றுதல். மொழிபெயர்ப்பு. அந்தன கலாச்சாரத்தில் ஓர் அந்தணனின் பரம நிலையை நித்தியமாக பேணப்படுகிறது. காரணம், வேதங்களின் நெறிகளை அவன் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்கிறான். அவனிடம் தவம், வேத முடிவு, மெய்யறிவு, மன அடக்கம், தியானம் போன்ற எல்லாம் இருக்கின்றன. அதனால் கண்ணாடியில் முகம் தெளிவாக தெரிவது போல அவனிடம் வாழ்வின் உண்மை லட்சியம் பிரகாசமாக இருக்கிறது. பொருளுரை. சென்ற ஸ்லோகத்தில் அக்னி வேள்வியில் நிவேதனங்களை அர்ப்பணம் செய்வதை காட்டிலும் ஓர் உயிருள்ள பிராமணனுக்கு அவற்றை உண்ண கொடுத்தால் சாலச் சிறந்தது என்று விளக்கப்பட்டிருந்தது. இந்த ஸ்லோகத்தில் அந்தன கலாச்சாரம் என்றால் என்ன என்பதற்கும் உண்மையான அந்தணன் யார் என்பதற்கும் விளக்கம் தரப்பட்டிருக்கின்றது. கலியுகத்தின் வேள்விகளை செய்வதை காட்டிலும் ஓர் அந்தனுக்கு உணவளிப்பது ஆற்றல் மிக்கது என்பதினால், அந்தணர் குடும்பங்களில் பிறந்த ஒரு காரணத்தினால் அந்தனருக்குரிய தகுதிகள் இல்லாதவர்களும் பிராமண போஜனா என்று சொல்லப்படும் அந்தணருக்கு உணவளிக்கும் மரபு காரணமாக தங்களுக்கே அளிக்க வேண்டும் என்ற உரிமை கொண்டாடுகின்றனர். இப்படிப்பட்ட பெயரில் மட்டும் அந்தணர்களாய் இருக்கும் இவர்களை உண்மையான அந்தணர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காகவே பிரது மகாராஜா அந்தணன் என்றால் யார் என்றும் அந்தணன் கலாச்சாரம் என்றால் என்னவென்றும் இங்கே உண்மையான விளக்கம் தருகிறார். ஒளியற்ற நெருப்பை போல வாழ்பவர்கள் தாங்கள் இருக்கும் நிலையை வைத்தே தாங்கள் வாழ்வின் நலம் பெற நினைக்க கூடாது. ஓர் அந்தணன் என்போன் முதலில் வேதங்களின் முடிவுகளை நன்கு அறிந்தவனாக இருக்க வேண்டும். இதனை பகவத்கீதையும் விளக்குகிறது. வேதை சர்வை ரகம் ஏவ வேத்திய. பகவத்கீதை 15:15. வேத முடிவுகளை பற்றிய அறிவு அல்லது வேதாந்தத்தை பற்றிய அறிவு என்பது கிருஷ்ணரது அறிவாகவே இருக்கிறது. இது மிக மிக உண்மையான ஒன்று. கிருஷ்ணர் அவர் இருக்கிற நிலையிலேயே பகவத்கீதையில் கூறியுள்ளபடி ஜென்ம கர்மசா மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வந்தஹ. அறிந்து கொள்ளும் ஒருவன் சரியான அந்தணன் ஆகிறான். கிருஷ்ணரை முற்றும் உணர்ந்தோன் எப்போதும் உன்னத நிலையிலே இருப்பான். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மாம்சயோ வியாபிசாரேன பக்தி யோகேன சேவதே சா குணான் சமதீத்தயான் பிரம்ம பூயாய கல்பதே. பக்தி தொண்டில் எப்போதும் தன்னை வைத்திருப்போன் எந்த சூழலிலும் தன் நிலையிலிருந்து இழிந்ததில்லை. அவன் உடனடியாக ஜட இயற்கையின் முக்குணங்களை கடந்து பிரம்ம நிலையை எய்துகிறான். ஆகையினால் பகவான் கிருஷ்ணரது பக்தி ஓர் உண்மையான அந்தணன் ஆவான். அவன் பந்தப்பட்ட வாழ்வின் 4 குற்றங்களாய் தவறு செய்ய தூண்டுதல், மாயைக்கு ஆளாதல், ஏமாற்றுதல் மற்றும் குறையுடைய புலன்களை பெற்றிருத்தல் என்பவற்றிலிருந்து விடுதலை பெற்று இருப்பதனால் அவன் நிலை உன்னதமானது. ஓர் உண்மையான வைணவர் அல்லது கிருஷ்ண உடையவர் எப்போதும் உன்னதமான நிலையிலேயே இருக்கின்றனர். ஏனென்றால் அவர் கிருஷ்ணரின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு கிருஷ்ணருக்கு உகந்தவைகளையே பேசுகின்றனர். கிருஷ்ணரின் பிரதிநிதிகளாய் இருப்பவர்கள் கிருஷ்ணரின் பேச்சுக்களுக்கே வாய் அசைப்பவர்களே. ஆதலினால் அப்பேச்சுக்கள் மேற்சொன்ன 4 குற்றங்கள் இல்லாதிருக்கின்றது. கிருஷ்ணரே பகவத்கீதையில் எப்போதும் எல்லோரும் அவரை பற்றி நினைத்து கொண்டு அவரது பக்தர்களாக மாற வேண்டும் என்றும் அவருக்குரிய மரியாதையான வந்தனங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் அவரையே
சரணடைய வேண்டும் என்றும் கூறுகின்றார். இப்பக்தி பணிகளே தவறுகளில் இருந்தும் மாயையிலிருந்து ஏமாற்றுவதிலிருந்தும் குறையிலிருந்தும் நீக்கி உன்னதமாக இருக்கின்றன. அதனால் இக்கொள்கையை பரப்பும் கிருஷ்ணரின் சீரிய பக்தன் எவனொருவனும் கிருஷ்ணரின் உபதேசங்களின் அடிப்படையிலேயே பேசுகின்றான். இவனே விரஜம், அதாவது பௌதீக மாசுகளிலிருந்து விடுதலை பெற்றவன் என்று அறியப்படுகிறான். எப்போதும் ஒரு உண்மையான அந்தணனோ அல்லது வைணவோ வேத முடிவுகளையோ அல்லது முழுமுதற் கடவுளால் அருளப்பட்ட வேத கருத்துக்களையோ சார்ந்திருக்கின்றான். வேத ஞானத்தின் மூலம் முழு பொருளின் உண்மையான நிலையினை அறிந்து கொள்ள முடியும். அவரை ஸ்ரீமத் பாகவதம் 3 நிலைகளில் சித்தரிக்கின்றன. அருவமான பிரம்மம், உள்ளிருக்கும் பரமாத்மா மற்றும் முழுமுதற் கடவுள் என்று நினைப்பதற்குரிய காலந்தொட்டே இந்த ஞானம் பூர்ணமாய் இருக்கின்றது. இக்கொள்கையினையே நித்தியமாக அந்தணர் கலாச்சாரம் அல்லது வைணவ கலாச்சாரம் சார்ந்திருக்கின்றது. வேதங்களின் மீதும் முழுமுதற் கடவுளின் மீதும் உண்மையான நம்பிக்கை வைத்த ஒருவன் இந்த வேத ஞானத்தை அடைத்து அதனை அவனுக்கு மட்டுமல்லாது அந்த ஞானத்தினை அது கூறும் செயல்களையும் எங்கும் ஒருவன் பரப்புதல் வேண்டும். இதில் வரும் மங்களம் எனும் வார்த்தை மிகவும் முக்கியத்துவம் உடையது. ஸ்ரீதர சுவாமி கூறுகிறார், நல்லனவற்றை செய்வதற்கும் அல்லாதவற்றை செய்ய மறுப்பதற்கும் மங்களம் என்று பொருள். நல்லனவற்றை செய்வது என்பதற்கு பொருள் பக்தி தொண்டு புரிவதற்கும் உதவுகளை செய்வது என்றும், அல்லானவற்றை செய்யாதிருத்தல் என்பதும் பக்தி தொண்டு செய்யாமல் ஊடு விளைவிப்பவைகளை செய்யக்கூடாது என்பதும் ஆகும். கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை சேர்ந்த நாம் எல்லோரும் இக்கொள்கையினை 4 விதமான தீமைகளை தடை செய்யதிருப்பதன் மூலம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவை முறையற்ற உடலுறவு, மது பழக்கம், சூது மற்றும் புலால் உண்ணுதல் போன்றவையாம். மேலும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஓர் நாளில் குறைந்தபட்சம் 16 சுற்றுக்கள் உச்சாடனம் செய்வதும், காயத்ரி மந்திரத்தை ஓர் நாளில் 3 முறை தியானம் செய்வதும் என்றும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக ஒருவன் தனது அந்தன கலாச்சாரத்தையும் ஆன்மீக ஆற்றலையும் தொய்வின்றி காக்க முடியும். பக்தி தொண்டின் இக்கொள்கைகளை கடுமையாக பின்பற்றுவதன் மூலம் ஓர் நாளின் 24 மணி நேரமும் மகாமந்திரமான ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சாடனம் செய்வதன் மூலமும் ஆன்மீக வாழ்வில் ஒருவன் உண்மையான வளர்ச்சியடைந்து முழுமுதற் கடவுளை நேருக்கு நேர் காணும் தகுதியினையும் பெறுகிறான். ஏனென்றால் வேதங்களை கற்பது அல்லது புரிந்து கொள்வது என்பதில் முக்கிய குறிக்கோள் கிருஷ்ணரை தெரிந்து கொள்வதேயாகும். ஒருவன் இவ்வேத கொள்கைகளை மேலே குறிப்பிட்டுள்ளபடி பின்பற்றுவான் என்றால் அவன் முழு பொருளான பகவான் கிருஷ்ணரது தன்மைகளை கண்ணாடியில் தன் முகத்தை பார்ப்பது போல ஓர் ஆரம்ப நிலையே மிக நெருக்கமாக கண்டுகொள்வான். முடிவாக ஒரு மனிதன் அந்தணர் குலத்தில் பிறந்து அந்தணன் போல் தோற்றம் அளிப்பதினாலேயே அவன் உண்மையான அந்தணன் ஆக கருதப்பட மாட்டான். அவன் சாஸ்திரங்கள் கூறுகின்றன, தகுதிகள் அனைத்தும் பெற்று அந்தண கொள்கையை வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். இதன் மூலமே அவன் முழு கிருஷ்ண உணர்வு பெற்றவனாகவும் கிருஷ்ணர் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்பவனாகவும் ஆகக்கூடும். பிரம்ம சங்கீதை எவ்வாறு ஒரு பக்தன் தன் மனதில் கிருஷ்ணரை நேருக்கு நேர் காண முடியும் என்று கூறுகிறது. பிரேமாஞ்சனா சுரித பக்தி விலோச்சனேன சந்த சதைதவா ஹிருதயே ஸ்ரீ விலோக அந்தி யம் சாம சுந்தரம் அச்சிந்திய குணஸ்ரூபம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. கிருஷ்ணரின் மேல் அன்பு கொண்டு உண்மையான பக்தன் சியாம சுந்தரம் என்று அறியப்படும் முழுமுதற் கடவுளை இடைவிடாது தன் மனதில் காண்கிறான். இதுதான் அந்தன கலாச்சாரத்தின் சரியான நிலையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சித்ரலேக மாதாஜி வாசிங். தேஷாம் அஹம் பாத சரோஜரேன ஆர்யாவஹோ யாதி கிரீடமாயுஹ யம் நித்யதா பிப்ரத ஆசி பாவம் நஷ்யதி அமும் சர்வகுணா பஜந்தி. எஸ் வாசி. हरे कृष्ण माता जी. तेषामहं पाद सरोजरेणुम् आर्यावहे यादि किरीडम् आयुः यं नित्यदापि पाद आसि पापं नश्यति अमुं सर्वगुणा भजन्ति. தேஷாம் அவர்கள் எல்லோரின் அகம் நான் பாதங்கள் சரோஜ தாமரை ரேணும் தூசு ஆர்யா ஓ மரியாதைக்குரியவர்களை வகைய பொறுத்து கொள்ளுங்கள் அதுவரை கிரீடம் மணிமுடி ஆயுகு வாழ்வின் இறுதி வரை
எம் எது, நித்தியதா எப்போதும், விப்ரதக தாங்கிக் கொண்டு, ஆசி மிக விரைவில், பாவம் பாவங்கள், நஸ்யதி தோற்கப்படுகின்றன, அமும் அவையெல்லாம், சர்வகுணா முற்றிலும் தகுதி பெற்ற, பஜந்தி பிரார்த்தனை. மொழிபெயர்ப்பு. இங்கிருக்கும் மரியாதைக்குரியவர்களே, எனது வாழ்வின் இறுதி வரை அந்தணர் மற்றும் வைணவர்களின் திருவடி தாமரையில் இருக்கும் தூசியினை இந்த மணிமுடியின் மீது நான் சுமக்க வேண்டும் என்பதற்கு உங்களது மேலான ஆசிகளை யாசிக்கிறேன். எவன் ஒருவன் தன் தலையின் மீது அவர்கள் பார்த்த தூசினை சுமந்து கொண்டிருக்கிறானோ அவன் தன் வாழ்நாளில் செய்த பாவங்களின் விளைவுகளில் இருந்து விடுபட்டு முடிவில் நயந்தரும் நற்குணங்களை பெற்றவனாகிறான். பொருளை முழுமுதற் கடவுளின் மீது மாறாக நம்பிக்கை வைத்திருக்கும் ஒருவர், அதாவது பரமபுருஷ பகவானின் பக்தன் அல்லது ஓர் வைணவர் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருக்கும் ஒருவன் தேவர்களுக்குரிய தகுதிகளை பெறுகிறான். யஸ்யாதி பக்திர் பவதி அஹிஞ்சனா சர்வை குணைஸ் தத்ர சமாசதே 0. பாகவதம் 5.18.12. பிரகலாத மகாராஜா மேலும் கூறுகிறார், நைஷாம் அதி தாவத் உருக்ரமங்கிரீம். எவன் ஒருவன் தன் தலையின் மீது உண்மையான வைணவரின் திருவடி தாமரையில் உள்ள தூசினை சுமக்காதிருக்கின்றனோ அவனால் முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. அவ்வாறு முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ளாதவன் வாழ்க்கை குறைவுடையதாகும். ஏராளமான பிறவிகள் எண்ணற்ற தவங்கள் செய்து விரதங்கள் இருந்து பரமபுருஷனை பகவானை நன்குணர்ந்து அவரை முற்றிலும் சரணடையும் மகாத்மா கிடைத்தற்கரியவராவான். அந்தணர் மற்றும் வைணவர்களின் தாமரை திருவடிகளின் பூசியனை தன் தலையில் சூடாத மன்னனின் மணிமுடி அல்லது ஒரு நாட்டு அதிபரின் அதிகாரம் மிகவும் சுமையாக மாறும். இதையே வேறு விதமாக பிருது மகாராஜா போன்ற பெருந்தன்மையான மன்னர் அந்தணர் அல்லது வைணவர்களின் அறிவுகளை பின்பற்றாது ஆட்சி செய்திருக்கிறார் என்றால் அவர் மக்களுக்கு சுமையாகவும் பயனற்றவராகவும் ஆகியிருப்பார் என்றும் கூறலாம். ஆனால் பிருது மகாராஜாவோ ஒரு நாட்டின் நிர்வாகிக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் பின்பற்ற தகுந்த மன்னராகவும் விளங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பெருசு 44 நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு 42 and 43 மட்டும் இன்னைக்கு. யத் பிரம்ம நித்யம் விரஜம் சனாதனம் ஸ்ரத்தா தபோ மங்கள மௌன சம்யமை சமாதீனாபி பிரதி ஆர்த்த திருஷ்டயே யத்ரேதம் ஆதர்ஷ இவாபாசதே. யத் எது, பிரம்ம அந்தன கலாச்சாரம், நித்தியம் நித்தியமானது, விரஜம் மாசில்லாதது, சனாதனம் ஆதி இல்லாதது, ஸ்ரத்தா நம்பிக்கை, தவம் மங்களமானது, மௌனம் சம்யமை மனதையும் புலன்களையும் அடக்குதல், சமாதி நிலையில் விப்ரதி ஒளி பெறுகிறது, அவர்கள் செய்தபடி, அர்த்த வேதங்களின் உண்மையான நோக்கம், திருஷ்டையே கண்டடைய வேண்டும் என்ற நோக்கம், எத்ர எங்கு, இதம் இவையெல்லாம், ஆதர்ஷே கண்ணாடியில், இவ போல, அவவாசதே தோன்றுதல். மொழிபெயர்ப்பு. அந்தன கலாச்சாரத்தில் ஓர் அந்தணனின் பரமநிலை நித்தியமாக பேணப்படுகிறது இல்லையா? பரா என்றால் எப்பொழுதுமே எந்த காலத்திலுமே மாற்றத்திற்கு உட்படாத நிலை. இது எந்த நிலையில வரும்னா அவன் ஷட்டில்னஸ்ல தான் கொண்டு வரணும். ஷட்டில் பாடியில தான் அந்த மாற்றம் கொண்டு வரணும். நம்ம இந்த ஷட்டில் பாடி தான் எல்லாத்துக்குமே இன்டர் ரிலேட்டட். இந்த கிராஸ், அதாவது இந்த புலன்களோட சம்பந்தம், கண்ணுக்கு தெரியாத இந்த மனசோட சம்பந்தம், கண்ணுக்கு தெரியாத இந்த புத்தியோட சம்பந்தம், கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த புலன்களோட சம்பந்தம், இது எல்லாத்துலயுமே கலந்துருக்கு. எது? இந்த சூக்ஷ்ம உடல் இல்லையா? அந்த சூக்ஷ்ம உடல் ஸ்திரத்தன்மை பெறணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா பக்குவத்தை அடையணும். எப்போ இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் அந்த சூக்ஷ்ம உடல் எண்ணத்துல கொண்டு வருதோ அப்படின்னா தெய்வீகமான நிலையை கொண்டு அவர்கள் செயல்களை ஆற்றப்படக்கூடிய அத்தகைய தகுதிக்கு வருவாங்க. சோ அப்படிப்பட்ட நிலைதான் நித்தியமாக பேணப்பட வேண்டும். இது யாரால பேணப்படுகிறதுன்னா பிராமணர்களால பேணப்படுகிறது.
இல்லையா? காரணம், வேதங்களின் நெறிகளை அவர்கள் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்கிறார்கள். கரெக்ட் இல்லையா? வேதங்கள் எல்லாத்தையும் உச்சாரணம் பண்றது, வேத சாஸ்திரங்கள் மீது அவர்கள் கொண்டிருக்க ஈடுபாடு, இது எல்லாமே வந்து இந்த ஸ்ரத்தை வந்து அவர்களுக்கு உரித்தான் இல்லையா? ஒரு பிராமணர் இத்தகைய ஸ்ரத்தையை மேற்கொண்டு அவர் ஆற்றக்கூடிய இந்த கடமைகள்ல வந்து பக்குவப்படுத்தி இல்லையா, அந்த பக்குவம் எவ்வாறு அடையும்னாக்கா இந்த அதாவது பரம நிலை இல்லையா, நித்தியமான நிலை என்ன, ஒரு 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 ஜீவனுடைய நித்தியமான நிலை என்னன்னாக்கா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைதான் உண்மையிலே ஜீவனுடைய நிலை இல்லையா? ஆன்மா எப்பொழுதுமே விடுதலை தன்மை கொண்டதுதான். ஓகே, ஆனா அதை நாம் என்ன பண்றோம், சூக்ஷ்ம மற்றும் வந்து ஸ்தூல உடலை வந்து நாம் என்ன பண்றோம், அதை வந்து கவர் பண்ணிட்டு மகாமாயையால ஈர்க்கப்படக்கூடிய செயல்கள்ல வந்து நாம இந்த புலன் மனசு இதெல்லாமே செயல்படுத்தி விடுகிறோம். ஆனா ஆன்ம நிலை எப்பொழுதுமே வந்து ஒரே நிலை கொண்டது. அது எப்பொழுதுமே விடுதலை தன்மையில் இருக்கக்கூடியது. எப்ப அந்த நிலை வந்து இந்த சூக்ஷ்ம உடல் உணர ஆரம்பிக்கின்றதோ, அது எவ்வாறு உணரன்னா திருத்தொண்டுல தன்னை ஈடுபடுத்தி கொண்டால் மட்டும்தான் அந்த உணர்வு வரும். எது வரைக்கும் அந்த ஜீவன் வந்து திருத்தொண்டுல ஈடுபடலையோ அது வரைக்குமே அது வந்து நிதானம், ப்ரோக்ரஸிவ், நிதானமா தான் போகும். நித்தியமாக பேணப்படுகிறது, பர்மனண்டா. காரணம், வேதங்களின் நெறிகளை அவன் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்கிறான். வேதங்கள் எல்லாம் இறைவனிடத்திலிருந்து வந்தது என்றதை வந்து அவனால ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, உணர்ந்தறிந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவனிடம் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். தவம், வேத முடிவு இல்லையா, த எண்ட் ஆஃப் வேதாந்தம் இல்லையா. வேதாந்தம் நம்ம படிக்கிறதே பாகவதம் வேதாந்தத்தினுடைய தொகுப்பு தான் நம்ம படிச்சுட்டோம். வேதங்களுடைய முடிவு அதனுடைய தொகுப்பு தான் பாகவதம். ஸோ மெய் அறிவு அப்படின்னா உண்மையான ஞானம், ஸோ அதாவது ட்ரூ நாலேஜ் அப்படின்வாங்க. மன அடக்கம் இல்லையா, மனசை வந்து கட்டுப்படுத்துறது. ஸோ இது வந்து புலனடக்கத்திலேயே வந்துடும் இந்த மன அடக்கம் வந்து. ஸோ அதுல ஹையர் லெவல் மன அடக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூக்ஷ்ம உடலை வந்து கட்டுப்படுத்துறது வந்து கடினமான ஒரு செயல். அவ்வாறு நம்ம கட்டுப்படுத்தினா உடனே இந்த ஸ்தூல உடல் வந்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படாது. இட் வில் டேக் இட்ஸ் ஓன் டைம் இல்லையா. அது போலதான் இப்போ மோட்டார் ரன் பண்ணிட்டே இருக்கு இல்லையா, நம்ம பட்டன் ஆஃப் பண்ண உடனே அது என்ன பண்ணும், இம்மிடியட்டா அங்கே நின்றுடாது. அது ஒரு சுத்தி தான் நிற்கும். ஏன்னா த டிலே இஸ் ஹேப்பனிங் இல்லையா. அந்த ஆஃப் என்னக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து ரிசீவ் ஆகிற வரைக்குமே அது வந்து என்ன பண்ணும், சுத்தம். அது போலதான் நம்முடைய சூக்ஷ்ம ஸ்தூல உடலுடைய செயல்பாடுகள் இல்லையா. ஆன்மா பரிபூர்ணமானது, தூய்மையானது, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டது எல்லாமே. ஆனா அதை வந்து கவர் பண்ணி இருக்கக்கூடியது எதுனாக்கா சூக்ஷ்மம், அதன் மேல ஸ்தூலம். ஸ்தூலம் தான் நம்ம எல்லாருமே நம்ம பார்க்கிறோம் இல்லையா. அழகா உடைய அணிந்து கொண்டு அவங்க பேசக்கூடிய அழகான பேச்சு, இதெல்லாம் நம்ம வந்து ஸ்தூல உடல்ல பார்க்கிறோம். ஆனா சூக்ஷ்ம உடல் நமக்கு வெளியில தெரியறது இல்லை இல்லையா. அவர்களுடைய செயல்படும் தன்மை கொண்டு நாம வந்து அவங்க சத்வமா, ரஜசா, தமசா அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். ஸோ இப்படி இந்த இந்த நிலையில வந்து நிலை பெற்றவர்களுடைய தவ வாழ்க்கை அப்படின்னா அவங்க ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தவ வாழ்க்கை, மேலும் வேதங்கள் உடைய முடிவு, அதாவது இந்த பாகவதம் மெய்யறிவு இல்லையா, தான் யார் என்பதை who am I அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொண்ட அத்தகைய ஒரு ஞானம். இந்த மேல இருக்கக்கூடிய இந்த 3 தெரிஞ்சாலே மன அடக்கம் தானா வந்துடும் இல்லையா. மன அடக்கம் வந்தா புலனடக்கமும் தானாவே, அதுதான் மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம் இல்லையா. மனசை வந்து கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்லி அது புலன்கள்ல போய் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆனா தட் வில் பி எப்படி நம்ம வந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பிரயாணம் செய்யும் பொழுது காலத்தினுடைய இது வேறுபடுகிறதோ. இப்ப அமெரிக்கால இப்ப வந்து இரவு வந்து 7:45 மணி, ஓகே, 7:30 மணிக்கு மேல ஆயிடுது சந்தியா காலத்துல. இப்ப நாமெல்லாம் பகல் 7:30 மணில இருக்கோம் இல்லையா. அது போல நம்ம இந்த கால அளவு வேற்றுமை உண்டு. இந்த சூக்ஷ்ம உடல் வந்து இம்மிடியட்டா அது வந்து ஸ்டாப் பண்றதுக்கான பக்குவத்துக்கு எடுத்துட்டு போனாலும் ஸ்தூலம் வந்து இட் வில் டேக் லிட்டில் மோர் டைம். ஏன்னா இது கிராஸ் இல்லையா. இது இந்த சூக்ஷ்மம் எவ்வாறு இயங்குகிறது என்பதை வந்து பதிந்து தான் அது வந்து தன்னுடைய செயலை வந்து எடுத்துட்டு போகும். இது நாள் வரைக்குமே ஒரு பர்டிகுலர் ஒரு விதமான செயல்பாடுல ஈடுபட்டு இருந்த அந்த ஜீவன் அடுத்த நாள் இந்த குருவனுடைய அனுகிரகம் கிடைச்ச பிறகு இப்படி நம்ம மாற்றத்தை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறத வந்து செயல்படுத்தணும்ன்ற அந்த மன உறுதியோட வரும்பொழுது எஸ்
இந்த மாற்றத்தை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஸ்தூல உடல் ஏத்துக்கும். ஆனா சூக்ஷ்ம உடல் ஏத்துக்கும். ஆனா ஸ்தூல உடல் வந்து இட் வில் டேக் லிட்டில் டைம். இந்த உள்ளுக்குள்ள எழுந்த மனமாற்றத்தை வந்து ஏற்றுக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம இப்போ பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்றோம் இல்லையா? பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது ஸோ 2 கம்பெனிஸ் இருக்கு. ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் கம்பெனி வந்து ஹெச்டிஎஃப்சி, கோட்டக் இதுல தான் இருக்கு. அந்த 2 நெட் பேங்கிங் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வந்து ஹெச்டிஎஃப்சியில் எப்படி டிரான்சாக்ஷன் பண்றோமோ அதே மாதிரி தான் வந்து கோட்டக்லையுமே வந்து அந்த யூஐ அப்படின்னா நம்ம அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு நீட்டா கிளியரா வந்து நமக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனா இன்னொரு கம்பெனிக்கு இப்போ ரீசெண்டா ஒரு 6 months முன்னாடி ஐசிஐசிஐ பேங்க்ல தான் ஓப்பன் பண்ணேன். அதனுடைய அந்த அந்த வெப் அப்ளிகேஷன் இல்லையா, அதாவது நம்ம அந்த இணையதளத்துல போயிட்டு நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா, அதுல வந்து லாகின் பண்ணி அதுல போயிட்டு பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுவோம். அதை நான் ஓப்பன் பண்ணும்பொழுது லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது எனக்கு அது மேல ஈடுபாடே எனக்கு வரல. இவந்தோ ஹெச்டிஎஃப்சி யூஸ் பண்ணினே இருந்து கோட்டக் வந்தப்போ நான் இமீடியட்டா ஏத்துட்டேன். ஏன்னா ஒரே மாதிரியான சில ஃபீச்சர்ஸ் எல்லாமே சிமிலரா இருந்ததுனால என் மனசு எப்படி இருந்ததுன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருந்தது. இமீடியட்டா அந்த சேஞ்ச வந்து என்னதான் வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஏத்துக்கணும்ன்ற அந்த பக்குவத்தை கொடுத்தாலும் ஸ்தூலம் வந்து ஒத்துக்காது. கண்டிப்பா இட் வில் டேக் டைம். அப்புறம் அந்த ஐசிஐசிஐ பேங்கவே நான் மாத்திடணும்னு நினைச்சிட்டேன். எனக்கு அந்த அந்த நெட் பேங்கிங்கே எனக்கு பிடிக்கல. என்ன இப்படி இருக்கு, எப்படி பண்றது? ஐ வாஸ் நாட் இன்க்ளைன்ட் ஒன்லி. அது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் 4 மாசம் வரைக்கும் எனக்கு நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லயே போய் கூட எனக்கு இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கூட கேட்டுட்டு வந்துட்டேன் நான். ஏன்னா அந்த யூஐயோட நம்ம ஒன்றி போயாச்சு இல்லையா? ஸோ நமக்கு தெரியக்கூடிய அந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு போர்ட்டல், இப்போ வெப்சைட்ல வந்து நம்ம பார்க்குறோம். அந்த நெட் பேங்கிங் வெப்சைட் வந்து நமக்கு யூஸ் டு ஆயிடுச்சு. அதுதான் என் மனசுல பதிஞ்சிருக்கு. அதை மட்டும்தான் ஏத்துக்கணுன்ற அந்த இது வந்து எனக்கு வந்துருச்சு. ஆனா இப்போ உள்ளுக்குள்ள ஐசிஐசிஐ பேங்க் ஏத்துக்கணும்ன்ற அந்த உந்துதல் எனக்கு மனசுல இருந்து வந்தா கூட இந்த புலன்கள் வந்து ஏத்துக்கிறதுக்கு அதாவது இந்த கையில செயல்படணும், கண்ணு பார்க்கணும் இல்லையா, இதெல்லாம் வந்து எனக்கு ஒத்து வழைக்கவே இல்லை. 3 மாசம் கிட்டத்தட்ட இப்போ வந்து பழக ஆரம்பிச்சிச்சு. அப்படி ஸ்தூலம் வந்து மாற்ற அமைக்கிறது வந்து இட் வில் டேக் லிட்டில் டைம். ஏன்னா சூக்ஷ்ம மாற்றத்தை ஏற்படுத்தின உடனே ஸ்தூலம் இமீடியட்டா ரியாக்ட் ஆகாது. அதை அட்ஜஸ்ட் பண்ணும். இட் வில் டேக் டைம். அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு 12 மணி நேரம் வந்து ஃப்ளைட்ல வந்து சுத்திட்டு வந்து இப்போ வந்து எத்தனையோ பேர் 1 மாசம் லீவ்ல வந்து யூஎஸ் இங்க வருவாங்க இல்லையா, அவங்கள அம்மா வீட்டுக்கோ வருவாங்க. ஆனா அந்த 12 அங்கே வந்து யூஎஸ் டைம் பிரகாரம் இங்கே பகல் அங்கே இரவு. அவங்க இங்க வந்த பிறகு நைட்ல நம்முடைய நைட்ல அவங்க முழிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, நம்முடைய பகல் நேரத்துல அவங்க தூங்குவாங்க. இது நீங்க கண்டிப்பா பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சுதான் நம்முடைய பகல் நேரத்திலேயே அவங்க வந்து அட்ஜஸ்ட் ஆவாங்க. ஏன்னா இந்த ஸ்தூலம் வந்து அவ்வளவு சுலபத்துல வந்து மாற்றத்துக்கு எடுத்துட்டு வராது. ஏன்னா இது ஜடம் தானே. ஆனா மாற்றம் என்பது ஏத்துக்கும், ஆனா இமீடியட்டா அது பார்க்க முடியாது. ஆனா சூக்ஷ்மத்தை மாற்றி அமைக்கிறது மிக மிக கடினமானது. அதுக்கு வந்து நமக்கு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்கணும். உறுதி கொண்ட மனசு இருந்தா மட்டும்தான் நம்மளால மாற்றி அமைக்க முடியும். ஸோ அப்படிப்பட்டது வந்து சூக்ஷ்மம். சூக்ஷ்மத்தை நம்ம வந்து மாற்றி அமைச்சிட்டாலும் ஸ்தூலம் வந்து கொஞ்ச காலம் எடுத்துக்கும் நம்ம. ஸோ மாற்றி அமைக்கிறதுக்கு வந்து சில காலம், அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் ஆயிடும். ஸோ அதுவும் ஒரு மாதிரி தானே அப்படின்னு ஏற்றுட்டு போயிட்டே இருப்பான். ஆனா சூக்ஷ்மத்துல மாற்றி அமைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்று. ஸோ இங்க அந்த நிலைதான் அடக்கம், தியானம் போன்ற எல்லாமே இருக்கின்றது. அதனால் கண்ணாடியில் முகம் தெளிவாக தெரிவது போல அவரிடம் வாழ்வின் உண்மை லட்சியம் பிரகாசமாக இருக்கிறது. இது ஒருத்தருடைய உணர்தலை பற்றி சொல்றது. ஓகே, the realization, அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ரியலைசேஷன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, பிரகாசமாக தெரியும். இது எந்த மாதிரியான நபருக்கு இது பிரகாசமா தெரியும்? எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய செயல்பாடுகள் பிரகாசமா தான் தெரியும். அவன் சத்துவத்துல இருந்தாலும் சரி, ரஜோல இருந்தாலும் சரி, தாமசிக்ல இருந்தாலும் சரி இல்லையா. ஆனா உண்மையிலே யூனிவர்சலா சாஸ்திர விதிகள் பிரகாரம் பிரகாசமாக தெரிவதுதான் உண்மையான பிரகாசம். ஓகே, அதை நாம புரிஞ்சுக்கணும்.
சென்ற ஸ்லோகத்துல நாம் என்ன படிச்சோம்? அக்னி வேள்வியில வந்து நிவேதனங்களை அர்ப்பணிப்பம் செய்வதை காட்டிலுமே ஒரு குவாலிஃபைடு பிராமணருக்கு உணவளிப்பது என்பது உசிதமான செயல் அப்படிங்கிறத வந்து நாம படிச்சோம் இல்லையா? அதுக்கு உதாரணம் அத்வைதாச்சாரியா வந்து ஸ்ராத்தத்தின் போது அதாவது ஹரிதாஸ் தாகூர் அவர்களுக்கு வந்து உணவளித்தது இல்லையா? சோ இங்க இருக்கக்கூடிய 1000 பிராமணர்களுக்கு உணவளித்ததை காட்டிலுமே, அதாவது இவர் ஒருத்தருக்கு உணவளித்தாலே கோடிக்கணக்கான பிராமணர்களுக்கு உணவளித்தது சமம் அப்படிங்கறத வந்து சொல்றார் இல்லையா? சோ அங்க குவாலிஃபிகேஷன், இந்த குவாலிட்டிஸ் ஆஃப் பிராமணா இஸ் வெரி மச் இன்சிஸ்டட். அதான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்லோகத்தில் அந்தன கலாச்சாரம் என்றால் என்ன என்பதற்கும் உண்மையான அந்தணன் யார் என்பதற்கும் விளக்கம் தரப்பட்டிருக்கின்றது இல்லையா? கலியுகத்துல வேள்விகளை செய்வதை காட்டிலும் ஓர் அந்தணனுக்கு அளிப்பது ஆற்றல் மிக்கது என்பதனால், அந்தணர் குடும்பங்களில் பிறந்த ஒரே காரணத்தினால் அந்தணர்களுக்கு தகுதி இல்லாதவர்களும் பிராமண போஜனம் என்று சொல்லப்படும் அந்தண உணவளிக்கும் மரபு காரணமாக தங்களுக்கே அளிக்க வேண்டும் என்று உரிமை கொண்டாடுகின்றனர். இது உண்டு, இது நான் பார்த்திருக்கேன், எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். பட் குவாலிஃபைடு பிராமணாவை தேடி பிடிச்சு நம்ம கொடுக்கணும் இல்லையா? அதுதான் உண்மையானது. குவாலிஃபிகேஷனே இல்லாம பிறப்பால மட்டும் கொடுக்கறதுனால அந்த உணவு வந்து பிரயோஜனமே கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இங்க என்ன, the qualities of brahmana should be upgraded. பிராமணர்களாக பிறந்தவர்கள் தங்களிடத்துல பிராமணிக்கல் குவாலிட்டிஸை வந்து அபிவிருத்தி செய்ததுக்கான பாதையை அவங்க வந்து ஏத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்படி பெயரில் மட்டுமே அந்தணர்களா இருக்கும் இவர்களை உண்மையான அந்தணர்களிடம் வேறுபடுத்தி காட்டுவதற்கு தான் பிருது மகாராஜா வந்து அந்தணன் என்றால் யார் என்றும் அந்தன கலாச்சாரம் என்றால் என்னவென்றும் இங்கே உண்மையான விளக்கம் தருகிறார் இல்லையா? சோ மேல குறிப்பிட்ட இது எல்லாத்தையுமே யார் ஃபாலோ பண்றாங்களோ இதுதான் அந்தன கலாச்சாரம். இதை யார் பின்பற்றினாலும் பிறப்பால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் பிராமண கலாச்சாரத்தை வந்து பரிபாலிக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்களுடைய புலன்கள் வந்து பக்குவம் அடைந்திருக்கிறது என்று அர்த்தம். ஓகே, ஒளியற்ற நெருப்பை போல் வாழ்பவர்கள் தாங்கள் இருக்கும் நிலையை வைத்தே தாங்கள் வாழ்வில் நலம் பெற நினைக்க கூடாது. ஓர் அந்தணன் என்போன் முதலில் வேதங்களின் முடிவுகளை நன்கறிந்தவனாக இருக்க வேண்டும். வேத சாஸ்திரங்களை நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம 15.15 படிக்கிறோம் இல்லையா? வேதைஷ்ட சர்வேர் அகம் ஏவ வேத்யோ. வேதங்களால் அறியப்பட வேண்டியவர் யார்? எம்பெருமான் தான் இல்லையா? வேதாந்தத்தை தொகுத்தவரும் அவர்தான். அது எல்லாமே நம்ம தெரியும். இது மிக மிக உண்மையான ஒன்று. கிருஷ்ணரை அவர் இருக்கின்ற நிலையிலேயே பகவத்கீதையில் கூறியுள்ளபடி ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதஹ தத்வாத்தேக புனர்ஜென்மம். அதனுடைய கடைசி வரி என்ன? மட்டுமான்னு தெரியல, சவுண்ட் கேட்கலிங்க. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் சவுண்ட் கேட்கலன்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் கேக்குதா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. மாதாஜி, நீங்க உங்களுடைய போன் யாரோ பேசுனீங்க இல்லையா, அவங்க உங்களுடைய போன்ல வால்யூம் பாத்துக்கோங்க. ஓகே, சம்திங் ஒரு முறை நீங்க என்ன பண்ணுங்க, எக்ஸிட் ஆகி என்ட்ரி ஆகுங்க. அப்ப உங்களுக்கு அது கரெக்டா தெரியும். அறிந்து கொள்ளும் ஒருவன் சரியான அந்தணன் ஆகிறான் இல்லையா? சோ கிருஷ்ணரை வந்து நாம முற்றும் உணர்ந்தோன் என்று எப்பொழுதும் உன்னத நிலையிலே இருப்பான். சோ நாம புரிந்துக்கணும் அனைத்தும் இறைவன் இல்லையா? இந்த இடத்துல நமக்கு வந்து இறைவனை பற்றி நாம வந்து உணர ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே தானா, இந்த குவாலிட்டிஸ் இருந்தாதான் நாம அவரை புரிஞ்சிக்கவே முடியும். பர்சன் ஹேஸ் டு அக்வயர் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் த சுப்ரீம் காட். இதுதான் குவாலிஃபிகேஷனே. பிராமணிக்கலாய் அதுக்கப்புறம் ஒரு வைஷ்ணவ ஆனாதான் நம்ம வந்து அவரோட சம்பந்தம் உறவு முறை எல்லாத்தையுமே நம்ம ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் பிராமின், அதுக்கு அடுத்து வைஷ்ணவா. ஓகே, இந்த நிலை வந்தாதான் நம்ம இறைவனோட நம்ம வந்து இருக்கக்கூடிய உறவு முறையை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போக முடியும். அதுவும் இறைவனுடைய கருணையால். அது ரொம்ப முக்கியம். இது பாகவதத்திலுமே இது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஜன்ம கர்ம சேமே திவ்யம் யோதிமாம் தத்வதஹ. 4.9 மாதாஜி. 4.9 நிறைய இடத்துல வருது இல்லையா இந்த ஸ்லோகம்?
இல்லையா? ஒன் who knows the transcendental nature of my appearance and activities does not upon leaving this body take birth again in this world but he will attain my abode ன்னு சொல்லிட்டார் பகவான். அதாவது பகவானுடைய தெய்வீகமான இயற்கையை வந்து யார் ஒருத்தர் வந்து அவர்களுடைய செயல்களா, பகவானுடைய செயல்கள், அவருடைய ரூபம், அது எல்லாமே வந்து தெய்வீகமானது என்று உணர்ந்தறிந்து இருக்கக்கூடிய ஒரு பக்தன், ஒரு உயிர் வாழை இல்லையா, அவன் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு மீண்டும் வந்து இந்த உலகத்தில் அவன் பிறவி எடுக்க மாட்டான். அப்படி அவன் உணரணும்னா அவன்கிட்ட எத்தனை குவாலிட்டிஸ் இருக்கணும் இல்லையா? ஸோ இங்க இருக்கக்கூடிய இந்த பிராமணிகள் குவாலிட்டிஸ் எல்லாமே அவன்கிட்ட இருக்கணும். அப்பதான் அவன் வந்து இறைவனை உணர முடியும், அவருடைய உயர்வான நிலையை வந்து உணர முடியும். ஸோ பகவத்கீதையில மீண்டும் 14.26ல என்ன சொல்றான்? மாம்சையோ அவ்வியாவிசாரினே பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யான் பிரம்ம பூயாய கல்பதே. இல்லையா? பக்தி தொண்டில் எப்பொழுதும் தன்னை வைத்திருப்போர் எந்த சூழலிலுமே தன்னிலையை இழந்து விடுவதே கிடையாது. இது 100% ட்ரூத் தான். எப்படின்னா, நாம் எல்லாருமே கூட இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வராதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? நம்ம இன்னும் பக்குவம் அடையல, ஆனா நம்முடைய ஸ்திரத்தன்மையில வந்து கண்டிப்பா முன்னேற்றம் அடைந்திருக்கும்ன்றது நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? எது சரி எது தவறு அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நம்ம டிஸ்கிரிமினேட் பண்ணி தான் பாக்குறோம். எது சரியற்றதோ அதை நம்ம செய்யறதுக்கு வந்து நம்ம மனசு இடம் கொடுக்கவே கொடுக்காது. அந்த ஒரு சிறு மன உறுதியில நம்ம இன்னைக்கு கூட உறுதியா இருக்கிறோமா இல்லையா? கண்டிப்பா நீங்க எல்லாரும் இருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். இஃப் ஐ எம் ரைட் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. தூங்கிட்டீங்களா எல்லாருமே? பக்தி தொண்டுல நாம வந்து ஈடுபட்டு இருக்கும் பொழுது நம்ம ஒரு எத்தனையோ சூழ்நிலைகளை நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ ஒருத்தருக்குமே ஒரு விதமான சூழல்கள் உண்டு. எல்லாமே கடினமானது. ஏதாவது வீட்டுல எல்லாருமே கோஆபரேட்டிவா இருந்து பக்தி பாதை போறது சுலபம். ஆனா வீட்டுல எல்லாருமே அப்போசிஷன்ல இருக்கும் பொழுது நம்ம பக்தி பாதையில போறது ரொம்ப ரொம்ப சிரமமான காரியம். ஆனாலுமே சில கொள்கைகளை வந்து நாம வந்து விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஸ்ட்ராங்கா பிடிச்சி வச்சிருப்போம் நம்ம. அது ஏன்னா அது தவறு அப்படிங்கறத வந்து நம்ம மனசு கரெக்டா நமக்கு தீர்மானித்து சொல்லும். ஏன்னா இவ்வளவு நாள் படிச்சதனுடைய பலன் தான் இல்லையா? கேட்டதும் படிச்சதனுடைய சிரவணம் கீர்த்தனம் பண்ணதனுடைய பலனால எது பிரவருத்தி எது நிவர்த்தி, எது நம்மளை வந்து பந்தப்படுத்தும், எது வந்து நம்மளை விடுதலை கழட்டி செல்லும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம நல்லாவே, எது பாவத்தை கொடுக்கும், எது புண்ணியமான செயல்கள் கொடுக்கும். நமக்கு புண்ணியம் இல்லைன்னா பரவாயில்ல, பாவத்தை நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும் அப்படிங்கிற அந்த உறுதி கொண்ட மனசு நமக்கு நம்ம எல்லாத்துலயுமே நம்மளால வேறுபடுத்தி பார்க்க முடியலன்னாலும் எதெல்லாம் நம்ம எல்லாம் வேறுபடுத்தி பார்க்க முடியறதோ அதுல நம்ம கண்டிப்பா அதை நம்ம பரிபாலிக்கிறோம் இல்லையா? பரிபாலிக்கிறோமா இல்லையா? சோ எந்த சூழ்நிலையிலுமே நாம வந்து அதுல இருந்து டீவியேட் ஆக மாட்டோம். அப்ப நம்முடைய ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வந்து நாம் என்னைக்குமே விட்டு கொடுத்ததே கிடையாது. அவன் உடனடியாக ஜடையர்க்கின் குணங்களை கடந்து பிரம்ம நிலையை எய்துகிறான் ஆதலினால். ஆனா இதுல நாம பக்குவம் அடையும் பொழுது நாம் என்ன பண்றோம்? அந்த பிரம்ம நிலை, நாம யார் என்பதை உணரக்கூடிய நிலையை நாம அடைகின்றோம். அதாவது செல்ஃப் ரியலைசேஷன். சோ நாம எல்லாம் ஆரம்ப கட்டத்துல இருக்கோம். ஆனா அதுல வந்து பக்குவம் அடையறதுக்கு வந்து குரு பரம்பரா மற்றும் பகவானுடைய கருணையால் நம்ம அதை அடைய பெறுவோம். ஆகையினால் பகவான் கிருஷ்ணரது பக்தன் ஓர் உண்மையான அந்தணன் ஆவான். சோ நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்துடும் இல்லையா? இப்ப நம்ம வீட்டுல நைவேத்தியம் பண்ணும் போதே அது நமக்கு வீட்டுல எல்லாருக்கும் ஒரு எதிர்ப்பு வந்திருக்கும் ஆல்ரெடி. எங்க வீட்டுல எங்க பொண்ணு சொல்றான், எதுக்குமா இப்படி நீ பிராமின் ஆயிட்டேன்னு சொல்றான். நான் உண்மையிலே பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் ஐ ஆம் நாட் அக்வயரிங் ஃபுல்லி, எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவங்களுக்கு அந்த சிறு மாற்றமே ஒரு பெரிய பூகம்பம் மாதிரி தெரியுது அவங்களுக்கு இல்லையா? நோ ஆனியன் நோ கார்லிக்னாலே ஃபுல் அண்ட் ஃபுல் பிராமணிக்கல் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. ஒரு சின்ன மாற்றம் தான், நம்ம ஒன்றும் கிரேட்டா அங்கே எதுவும் அச்சீவ் பண்ணல. ஆனா இதெல்லாம் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்ன்றதான் அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு இல்லையா? சோ கார்லிக் கூட பரவாயில்லாமா, ஆனியனாவது விடுமா, கொஞ்சமா விடுமா அப்படின்னு நான் கேட்கக்கூடிய அந்த அந்த மனசுக்கு வராங்க இல்லையா? அதுவும் கிடையாது அப்படின்னு நம்ம ஸ்திரமா என்ன பண்றோம்? செயல்பட்டுட்டே போறோம் இல்லையா? சோ அந்த உண்மையான அந்தணன் ஆவான். சோ இதுலயே நிறைய இருக்கு. நம்ம வெறும் ஒரே ஒரு கடல்ல ஒரு இதுல வந்து ஒரு டிராப் அளவு தான் நம்ம மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய இருக்கு நம்ம கிட்ட மாற்றம் பண்ண வேண்டியது. ஆனாலும் அந்த சிறு மாற்றத்தையே வந்து கடல் அளவுக்கு நோக்கக்கூடியவங்க உண்டு நம்ம வீட்லயே இல்லையா?
அவன் பந்தப்பட்ட வாழ்வின், அதனால நாம வந்து சின்ன மாற்றத்துக்கு நம்ம பெருசா அச்சீவ் பண்ணிட்டோம்னு நினைக்க கூடாது. இட்ஸ் கிரேட் திங் வி ஹவ் டு அச்சீவ். நம்ம சுபாவத்துல மாற்றம் இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும், நிறைய இருக்கு. சோ 4 குற்றங்கள் என்னென்ன? நம்ம எப்பவுமே தவறு இழைப்பவர்கள், மாயையால் வந்து சிக்கிக் கொள்பவர்கள் இல்லையா, குறையுடைய புலன்களை கொண்டவர்கள், ஏமாற்றக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்கள். இதெல்லாம் நமக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ். எல்லாருக்குமே உண்டு இந்த குவாலிட்டி இல்லையா. எப்போ நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து சிறப்பாகிறோமோ அப்ப இந்த 4யுமே நம்மளால வெளியில வர முடியும். எப்போ நமக்கு பிளக்சுவேஷன்ஸ் இருக்கோ அந்த சூழ்நிலையில வந்து நாம ஏதோ ஒரு செயலை நாம வந்து ஒன்றி மாயில சிக்கின்று நம்ம மாட்டிக்குவோம், இல்லைன்னா ஏமாற்றக்கூடிய செயல் செய்வோம், இல்லைன்னா நம்முடைய புலன்கள் குறையுடையதாக இருந்து அதை புரிஞ்சிக்காத நிலையில வந்து அந்த செயலை செயல்படுத்தி அதனால சங்கடத்துல மாட்டிக்கொள்வோம், தவறு இழைப்போம். இதெல்லாமே நம்ம செய்யக்கூடிய ஒன்றுதான் இல்லையா. ஓர் உண்மையான வைணவர் அல்லது கிருஷ்ண உணர்வு உடையவர் எப்பொழுதும் உன்னதமான நிலையில் இருக்கார். இது பியோர் டிவோட்டி கண்டிஷன். ஏன் என்றால் அவர் கிருஷ்ணரின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு கிருஷ்ணருக்கு உகந்தவைகளையே பேசுகின்றார் இல்லையா. சோ அதாவது அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரத்தம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். சோ தூய பக்தி தொண்டு எப்படி பண்றதுன்னு பக்தி ரசாமிரத சிந்துல நாம படிச்சிருக்கோம் இல்லையா. அந்யாபிலாஷித சூன்யம், சூன்யம் 0 பண்ணிடணும் நம்ம இல்லையா. சோ எதெல்லாம் வந்து அன்பேவரபிளா இருக்கோ அதற்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா எஸ் ஃபுல் ஸ்டாப் வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். அதை மீண்டும் தொடரக்கூடாது. பக்தி பாதைக்கு எதெல்லாம் தடை கற்களோ அதை வந்து நாம கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிடணும். எது வந்து நமக்கு வந்து அபிவிருத்தி செய்யப்படுமோ அந்த செயலை மட்டும்தான் நாம செயல்படணும். அதனால கிருஷ்ணனுடைய பிரதிநிதிகள் யாரு? தூய பக்தர்கள் தான். கிருஷ்ணரே பகவத்கீதையில் எப்பொழுதும் எல்லோருக்கும் அவரை பற்றியே நினைத்து கொண்டும் அவரது பக்தர்களாக மாற வேண்டும் என்றும் அவருக்குரிய மரியாதை வந்தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று அவரே சரணட வேண்டும் என்று கூறுகின்றார் இல்லையா. சோ பகவான் இதை சொல்றார், 18th சாப்டர்லயும் வருது இல்லையா. அடுத்து வந்து அதற்கு வந்து நாம பக்குவம் அடையறதுக்கான ஸ்லோகம் 9.27லயும் சொல்றார் இல்லையா. சோ எப்படி பக்தி பண்ணணும்ன்றதையும் சொல்றார். அதெல்லாம் ஏன் அவர் வந்து சொல்றார், சர்வதர்மான் பரித்யஜ்ஞம் மாம் ஏக்கம் சரணம் ரஜா அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா. 18.66 அந்த ஸ்லோகம் தான் இது, சரணடைய வேண்டும். இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நமக்கு வந்து நல் மார்க்கத்தை அவர் நடத்தி கொடுப்பார். இங்க வந்து மீண்டும் சங்கடப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. அதற்காக அட்லீஸ்ட் மினிமம் அந்த லெவலையாவது நம்ம வந்து அடையணும். எப்போ எங்க வேணாலும் பிறக்கலாம், எப்படி வேணா, அதாவது நரகத்துல கூட நான் எனக்கு போக தயார் பகவானே, உன்னை எப்பவுமே நினைவில் கொள்ளக்கூடிய மனசு, உனக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை பெறுறது என்பது அது ஹையஸ்ட் லெவல் இல்லையா. அது நமக்கு வந்து இட் இஸ் நாட் ஈஸி. ஆனா நம்ம அட்லீஸ்ட் நம்ம மோட்சத்திற்காக நம்ம ட்ரை பண்ணலாம் இல்லையா. மீண்டும் இந்த இடத்த பிறவாத ஒரு நிலையை அடையறதுக்காக நம்ம ட்ரை பண்ணலாம். தட் இஸ் த பேஸ் லெவல், ஃபர்ஸ்ட் லெவல். அது எப்படி பக்தர்கள்ல வந்து கனிஷ்ட அதிகாரியோ பக்தி நிலையினாலே அடையப்படக்கூடிய ஒருத்தர் அடைய வேண்டிய நிலையில முதல் லெவல் எதுன்னா, பேஸ் லெவல் எதுனாக்கா மோட்சம் தான். அதுக்கப்புறம் தான் மிச்சம் எல்லாமே. ஓகே, கோலோகம் இதெல்லாமே வந்து நெக்ஸ்ட் லெவல். இல்ல வந்து நரகத்துக்கு போறது, அங்கேயும் போய் வேறு உலகத்துல போயிட்டு ப்ரீச் பண்றது, இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன்ஸ். அதெல்லாம் இல்லையா, நமக்கு அது இறைவனுடைய கருணைக்கேற்றவாறு தான் அது வந்து நடக்கும் இல்லையா. எப்படி பகவான் ஒரு இடத்துக்கு போறான்னா அவருடைய பேரப்ளன் எல்லாமே ஒரு இடத்துக்கு போறாங்க இல்லையா. அவங்க எந்த அண்டத்துல பகவான் எந்த காலகட்டத்துல எந்த லீலை பண்ணணும் அதுக்கேற்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய பகவான் இடத்துல நித்தியமா இருக்கக்கூடிய நித்திய சூரிகள் எல்லாமே அங்க இடத்துக்கு போறாங்க இல்லையா, ஜீவன்கள். சோ அது போலதான் வந்து இந்த அண்டத்துக்கு தான் இப்ப போகணுன்றது இறைவனுடைய வகுத்த நியதி. அந்த காலகட்டத்துல அங்க சென்று விடுவார்கள். சோ அந்த மாதிரி பணிகள்ல ஈடுபடுறது இல்லையா. இப்பக்தி பணிகளே தவறுகளிலிருந்தும் மாயையிலிருந்தும் ஏமாற்றும் இந்த 4 விதமான குறைகள்ல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும். அதனால் இக்கொள்கையை பரப்பும் கிருஷ்ணரின் சீரிய பக்தன் எவன் ஒருவன் கிருஷ்ணரின் உபதேசங்களின் அடிப்படையிலே பேசுகிறான் இல்லையா. சோ நம்ம பேசுறது எல்லாமே பகவத்கீதையினுடைய கோட்பாடுகள் அடிப்படையில தான் நம்ம பேசணும் எதுவுமே. ஏன்னா அது எல்லாம் ஸ்வயம் யாரால பேசப்பட்டது? பகவானால பேசப்பட்டது. அதற்கு மேற்பட்டு எந்த உண்மையுமே இந்த இடத்துல கிடையாது இல்லையா. சோ இவனே விரஜம், அதாவது பௌதீக மாசுகளிலிருந்து விடுதலை பெற்றவன் என்று அறியப்படுகின்றான். எப்பொழுதும் ஒரு உண்மையான அந்தணனோ அல்லது வைணவனோ வேத முடிவுகளையோ அல்லது முழுமுதற் கடவுளால் அருளப்பெற்ற வேத கருத்துக்களையே சார்ந்திருப்பான். எல்லாத்துக்குமே சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் இருக்கணும்
இல்லையா? வேத ஞானத்தின் மூலமே தான் மெய்ப்பொருளின் உண்மையான நிலையினை அறிந்து கொள்ள முடியும். அதுதான் வழி, மார்க்கமே. வேதங்களை நாம ரைட்டான ஒரு விதத்துல வந்து புரிந்துண்டு நம்முடைய செயல்பாடுகளை நாம் பக்குவம் அடைய செய்தோம் என்றால் இறைவனுடைய தரிசனம் கிட்டுவது என்பது திண்ணம். அவரை ஸ்ரீமத் பாகவதம் 3 நிலைகளில் சித்தரிக்கிறது இல்லையா? பகவானை அருவ பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவான் என்று நினைப்பதற்குரிய காலந்தொட்டே இந்த ஞானம் பூர்ணமாக ஆகியிருக்கின்றது. இக்கொள்கையினை நித்தியமாக அந்தன கலாச்சாரம் அல்லது வைணவ கலாச்சாரம் சார்ந்திருக்கிறது. இதுதான் பிராமணிக்கல் கல்ச்சர் இல்லையா? அல்லது வைஷ்ணவ கல்ச்சர், வைஷ்ணவ எட்டிகேட்ஸ். வேதங்களின் மீது, முழுமுதற் கடவுளின் மீதும் உண்மையான நம்பிக்கை வைத்து ஒருவன் இந்த வேத ஞானத்தை அடைந்து அதனை அவனுக்கு மட்டுமில்லாத அந்த ஞானத்தை எல்லாருக்குமே அவன் பகிர்ந்தளிக்கணும் இல்லையா? ஞானத்தினையும் அதன் கூறும் செயல்களின் எங்கும் ஒருவன் பரப்புதலும் வேண்டும். சும்மா இருக்கக்கூடாது இல்லையா? அடுத்தவங்களும் நலம் அடையணும்ன்ற அந்த உந்துதலோடு அதை வந்து நாம எடுத்துரைக்கணும். இதில் வரும் மங்களம் என்னும் வார்த்தை மிகவும் முக்கியத்துவம் உடையது. ஸ்ரீதர சுவாமி கூறுகிறார், நல்லவனவற்றை செய்வதற்கும் அல்லனவற்றை செய்ய மறுப்பதற்கும் மங்களம் என்று பெயர் இல்லையா? சோ ஒரு நல்ல காரியம் செய்தால் அதனுடைய விளைவுகள் நன்மை பெறும், அதனால் அது மங்களகரம் என்று சொல்கின்றோம் இல்லையா? அதே வந்து ஒரு அமங்கலமான காரியத்தை நாம் செய்தோம் என்றால் அங்கே ஒரு அமங்கலம் நிகழ்ந்து அங்கே ஒரு துயரத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை வந்து நாம தவிர்த்து விடுகிறோம். சோ அமங்கலமற்ற நிலையை வந்து ஏற்படுத்தாமல் இருக்கிறதும் வந்து ஒரு மங்களகரமான சூழல் தான் இல்லையா? சோ ஒரு இடத்துல துக்கத்தை நாம் ஏற்படுத்தாம இருந்தாலே அந்த இடத்துல என்ன சுகத்தை அவர்கள், எந்த ஒரு நன்மையை அவர் அடைந்து கொண்டிருக்கிறார்களோ, எதில் அவர்கள் ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த நிலை வந்து அப்படியே இருக்கும். நாம போய் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணோம்னா அங்க அவங்களுடைய தேவையற்ற இந்த சூழலை விடுத்து துக்கத்தை அவர்கள் சுவீகரிக்கும் பொழுது அங்கே அமங்கலமாக அது தோன்றும். ஓகே. ஆனா ஒன்று என்னன்னா, நம்ம பகவத்கீதையிலே படிக்கும் பொழுது அகர்மம் விதிகளை பற்றி படிக்கும் பொழுது மங்களத்தையும் அமங்கலத்தையுமே வந்து ஒருபோல காணக்கூடிய பக்குவத்தை வந்து வரவழைக்கணும். ஆனா 95% உயிர்வாழிகள் வந்து மங்களம் அமங்கலத்தை வந்து மங்களத்தை மட்டும் தான் ஏத்துக்குவாங்க, அமங்கலத்தை ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? அந்த மனப்பக்குவம் கிடையாது. அதனால்தான் அமங்கலமற்ற நிலையை ஒருத்தர் வந்து தவிர்த்தார் என்றாலே அமங்கலமற்ற நிலை இல்லையா? அமங்கலத்தை யார் ஒருத்தர் தவிர்க்கிறாங்களோ அவங்க உண்மையிலே மங்களத்தை நிலைநிறுத்தினதுக்கு சமம். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுறது. ஸ்ரீதர சுவாமி கூறுகிறார், நல்லனவற்றை செய்வதற்கும், அல்லனவை என்றால் அமங்கலம், அதாவது தவறுகள் மற்றும் வந்து ஒரு இன்ஆஸ்பிஷியஸ் திங்ஸ் இல்லையா? அதாவது அமங்கலமான செயல்கள் செய்வதை மறுப்பதற்கும் மங்களம் என்று பெயர். நல்லனவற்றை செய்வதற்கு என்பதற்கு பொருள் பக்தி தொண்டு புரிவது, இதற்கு உதவுபவர்களை செய்வதும் என்பதும், அல்லனவற்றை செய்தாதிருப்பதிலும் பக்தி தொண்டு செய்யாமல் ஊறு விளைவிப்புகளை செய்யக்கூடாது. ஒண்ணு நாம பக்தி செய்யணும். உனக்கு பக்தி செய்ய முடியலையா, நீ சைலண்ட் ஆயிரு. தட் இட் செல்ஃப் இஸ் அ மங்களம் இல்லையா? நீ பக்தி செயல் செய்யாம தேவையற்ற அமங்கலமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அது வந்து தட் இஸ் நாட் த ரைட் ஆட்டிடியூட் இல்லையா? கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை சேர்ந்த நாம் எல்லோரும் இக்கொள்கையினை 4 விதமான தீமைகளை, அதாவது இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இல்லையா, மீட் ஈட்டிங், கேம்பிளிங் இல்ல அதாவது இன்டாக்சிகேஷன், இந்த 4மே இருக்கு இல்லையா? போதைக்கு அடிமையாகிறது, அடுத்து வந்து சூதாடுறது, உலால் உண்ணுதல் இல்லையா, முறையற்ற உடல் உறவு, இதெல்லாம் தவிர்க்கணும். ஸோ இதெல்லாம் தவிர்த்தாலே நம்ம வந்து இதெல்லாம் இல்லாமலே நீ வந்து கிருஷ்ண உணர்வுல இல்லைன்னாலும் ஒரு காலகட்டம் வரும்போது நீங்க அந்த கிருஷ்ண உணர்வுக்கு வந்து பகவான் பாதை கொடுப்பார். ஆனா நீ கிருஷ்ண உணர்வுன்னு இல்லை, இத்தகைய செயல்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தா இழிவான பிறவிதான் நம்ம வந்து பிறக்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் ஒருவன் தனது அந்தன கலாச்சாரத்தை மான்மீக ஆற்றலின் தொய்வின்றி காக்க முடியும் இல்லையா? சோ ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை வந்து ரட்சித்துக் கொள்ளணும்னா இந்த செயல்களை நாம் கண்டிப்பா தவிர்த்திடணும் இல்லையா? சோ பக்தி தொண்டின் இக்கொள்கைகளை கடுமையாக பின்பற்றுபவன் மூலம் ஒரு நாளின் 24 மணி நேரம் மகாமந்திரமான இது எப்படி பண்ண முடியும்னா, பகவானை எப்பொழுதுமே எண்ணக்கூடிய செயல்களை நாம் ஈடுபடணும். சோ அதற்கு வந்து ஒரு வழி வந்து ஒன் ஆஃப் த வே வந்து மகாமந்திர ஜபிக்க 24/7 உட்கார்ந்து நம்மளால ஜபிக்க நமக்கு காலம் கிடையாது. அது அப்படிப்பட்ட கலியுகம் கிடையாது. ஆனா எந்த செயலில நாம் ஈடுபட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து பகவானுடைய நாமத்தை வந்து நாம உச்சரித்தே கொண்டிருக்கக்கூடிய அந்த மனசை நாம கொண்டு வந்துக்கணும். அது சைலண்ட்
இல்லையா? சைலண்டா இறைவனை எண்ணக்கூடிய தன்மை அது நாம கொண்டு வரணும். மேலும் வந்து செய்வதன் மூலம் ஆன்மீக வாழ்வில் ஒருவன் உண்மையான வளர்ச்சி அடைந்து முழுமுதற் கடவுளை நேருக்கு நேருக்கு காணும் தகுதியை பெறுகிறான். பகவான் எப்ப வந்து தர்ஷனம் கொடுப்பாருன்றதுக்கான அறிகுறி இது. அப்போ எப்பொழுதுமே இறைநிலையில நாம ஈடுபடுத்திக் கொண்டிருந்தால் இறைவனுடைய தரிசனம் நாம கண்டிப்பாக பெறுவோம். தட் இஸ் த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. ஒருவன் வேத கொள்கைகளை மேலே குறிப்பிட்டுள்ளபடி பின்பற்றுபவன் என்றால் அவன் முழு மெய்ப்பொருளான பகவான் கிருஷ்ணரது தன்மைகள், அவருடைய குவாலிட்டிஸ் கண்ணாடியில் தன் முகத்தை பார்ப்பது போல ஆரம்பத்திலே மிக நெருக்கமாக கண்டு கொள்வான். சோ அவன்கிட்ட என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்கு, எந்த குவாலிட்டிஸை வந்து அவன் வந்து கண்டிப்பா தவிர்க்கணும், எந்த குவாலிட்டிஸை மட்டும் அவன் அபிவிருத்தி செய்துக்கணும், இதெல்லாமே அவனுக்கு வந்து புரிய வரும். சோ முடிவாக ஒரு மனிதன் இத நம்ம வந்து சின்ன சின்ன ரியலைசேஷன்ல நாம அந்த அளவுக்கு பக்குவம் இல்லைன்னாலும் நம்மளால ஒரு சின்ன சின்ன செயல்ல நம்மளால பார்க்க முடியும். உதாரணத்துக்கு இப்ப எல்லாருமே இந்த மதுரை இஸ்கானுக்கு போயிட்டு வந்தாங்க, இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம். ஆனா அன்னைக்கு அந்த மாதாஜி கேட்டப்ப நான் வந்து வீட்டுக்கு அர்ஜென்ட்டா வரணும்னு நினைச்சுட்டு தான் கிளம்பி வந்தேன். அங்கே கௌரஹாரத்தி முடிஞ்சு நரசிம்ம இது போயிட்டு இருந்தது. ஸோ பாதியில போயிட்டு கீழே போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா அந்த சேவையை முடிச்சுட்டு நான் ஆல்ரெடி 2 hours ஆயிடுது. வீட்டுல வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் சொல்ல வேண்டி இருக்கிறதுனால கிளம்பி வந்துட்டேன். ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு நெருடல் வந்தது எனக்கு. நாம கௌரஹாரத்தி இருக்கும்பொழுது கிளம்பி போறோமே, இது தவறு அப்படிங்கிறது வந்து வந்தது. ஆனா வீட்டுல வந்து நான் இத்தனை மணிக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனதுக்கான அந்த நிலையும் வந்து எனக்கு இடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஏன்னா பிற்காலத்துல சேவை பண்றதுக்கு இது வந்து நாம கரெக்ட் டைமுக்கு நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னா மீண்டும் சேவை பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உந்துதலால நான் கிளம்பி வந்தேன். ஸ்டில் எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஃபீலிங் என்னன்னா கௌரஹாரத்தி முடிச்சே வந்திருக்கணும் அப்படிங்கிற அந்த நெருடல், தட் இஸ் ராங் அப்படிங்கறது வந்து உணர்த்திண்டே இருக்கு. ஆக்சுவலி இங்க வீட்டுல சமாளிக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து நமக்கு கிடைக்குமான்றது வந்து தெரியாது. எப்ப என்ன சூழலை எப்படி நிகழும்னு சொல்ல முடியாது. சில சமயத்துல எதுவுமே இருக்காது, எந்த ப்ராப்ளமே இருக்காது. சில சமயத்துல வந்து சின்ன விஷயம் கூட ப்ராப்ளம் ஆயிடும். அதுதான் இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய எல்லார் வீட்லயுமே நடக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இல்லையா? அது காமனான ஒரு விஷயம். ஆனா நாம இந்த செயல் முடிச்சுட்டு வந்திருக்கலாமே, அப்ப நாம தவறு இழைக்கிறோமே, ஜெகநாதர் என்ன நினைப்பார் அப்படின்னு எல்லாமே வந்து யோசிக்க ஒரு லெவல் எக்ஸ்ட்ராவே வந்து திங்க் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டேன். அது மாதிரி நீங்க எல்லாரும் உங்க எல்லாருக்கும் கூட இந்த மாதிரி ஒரு சூழல்கள் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? சோ நாம ஆரம்பத்திலே மிக நெருக்கமாக இதெல்லாம் நம்ம இந்த உணர்தல் தான் நான் இது சொல்றேன் உங்களுக்கு. அதாவது நம்ம இந்த கிருஷ்ண உணர்வை நம்ம வந்து பரிபாலிக்கும் பொழுது சில எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பா வரும். ஆனால் நம்ம ஹையர் லெவல் அடைஞ்சிட்டோம்னு கிடையாது. தட் இஸ் நோவே, நம்ம அந்த மாதிரி நிலை கிடையாது. ஆனாலும் நம்ம இந்த இத்தினூண்டு சேவையிலேயே நம்ம எவ்வளோ டீவியேஷன்ல இருக்கோம் அப்படிங்கறது வந்து கோடிட்டு காட்டக்கூடிய அந்த உணர்வு வந்து உள்ளுக்குள்ளது நமக்கு வந்து கிருஷ்ணர் தள்ளுவார். குரு பரம்பரா கருணையால நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? எங்க மிஸ் பண்றோம், நம்ம கிருஷ்ணருக்காக நிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாம் நமக்கு நாம கேட்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும் இல்லையா? ஃபேமிலியா கிருஷ்ணரா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு இந்த காம்படிஷன் நடந்துட்டே இருக்கு, எல்லார்கிட்டயுமே நடந்துட்டு இல்லையா? சோ அவன் சாத்திரங்கள் கூறுகின்ற தகுதிகள் அனைத்தையும் பெற்று அந்தன கொள்கைகள் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். ஆனா நமக்கு இந்த கடமைகள் முடிகிற வரைக்கும் we have to balance this. இது எல்லாத்தையுமே கடமைகள் முடிஞ்ச பிறகு நாம முழுசுமே கிருஷ்ணருக்கு நம்ம அர்ப்பணிக்கிறதுல தவறே கிடையாது. ஓகே, ஆனா கடமைகள் ஆற்றும் பொழுது சிலதெல்லாம் நம்ம கையில இருக்காது, அந்த சூழ்நிலைகள் எல்லாமே. அப்போ நாம இறைவன்ட்ட வந்து நம்ம வந்து மன்னிப்பு தான் கேட்டுக்கணுமே ஒழிய நான் வந்து ஜஸ்டிபிகேஷன் கொடுக்க கூடாது இல்லையா? அது தவறாயிடும். சோ ஏன்னா அனைத்துமே அவருடைய கருணையால செயல்படுறது, நமக்கு தான் ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வரணும் இல்லையா? எந்த சூழ்நிலையுமே நாம வந்து எதிர்த்து நின்று முடியாது. சில சமயங்களை நாம வந்து தாழ்ந்துதான் போக வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும். ஓகே, சோ அப்ப நம்முடைய தவறை மட்டும் நாம உணர்றதுக்கான மார்க்கத்தை நாம் தேடிக்கணுமே ஒழிய சூழலோ இல்ல எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க மேல வந்து நாம தவறுகள் கூறக்கூடாது. எஸ், ஒன் ஆஃப் த செஷன்ஸ்ல பிரேம் சைத்தன்யா பிரபு சொன்னது ஞாபகம் இருந்தது. அதாவது நம்ம கோயில்ல, இது நம்ம கோயில கூட எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கலாம், ஐ திங்க் டியூரிங் அவர் இனாகிரேஷன் இல்லையா? ஸோ அட்டையர் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? சாரி கட்டிட்டு குளிச்சுட்டு வந்தாதான் அங்க வந்து நாம போகு, அதாவது ப்ரிப்பரேஷன் இல்லையா, கிச்சனுக்கு போக முடியும். இது நம்ம எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான். ஆனா அதை சொல்லக்கூடிய விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எஸ், தட் இஸ் த மேண்டேட்டரி கண்டிஷன். எல்லா டெம்பிள்லையுமே ஃபாலோ பண்றது தான் அது. ஆனா அதை நாம எப்படி சொல்லணும்? அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணாம சொல்லணும். ஒன்று, நீ இதை பண்ணிட்டு வந்துரு, இந்த சேவையை பண்ணலாம், அதுதான் அப்பதான் உள்ள விடுவாங்க, அதுதான் என்னது, இட் இஸ் ஏ பியூரிஃபைடு வே இல்லையா? நம்ம எக்ஸ்டர்னல் பாடி கிளீனா இருந்தாலே நமக்கு ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து நம்ம ஆத்மாவையுமே வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். இப்போ வெளியில எல்லாம் நம்ம சுத்திட்டு இல்லையா, அங்க எல்லா இடத்துல இருக்கக்கூடிய வைப்ரேஷனோட நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம போய் இறைவனுக்காக சமைக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம நுழைஞ்சோம்னா இந்த வைப்ரேஷனும் சேர்த்துதான் நாம அங்க எடுத்துட்டு போகணும். ஸோ ஒரு புறம் வந்து நம்மள நாம கிளீன் பண்ணிக்கிறது வந்து ஸ்நானம் பண்ணாக்க நமக்கு ஒரு கிளியரன்ஸ் வரும் இல்லையா, குளிச்சா. அதன் பிறகு நாம ஒரு ஆடை உடுத்திட்டு நம்ம வந்து நம்ம இறைவனுக்காக வந்து தொண்டு பண்ணும்போது நமக்கு வந்து மனசு ஃபுல்லா அதுல ஃபோக்கஸ் பண்றதுக்கான அந்த புத்துணர்வு வரும். அதை விடுத்துட்டு நம்ம வந்து வெளியில எல்லாம் நம்ம இது பண்ணிட்டு அதே இதோட வந்து போய் நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வைப்ரேஷன் எல்லாம் அந்த உணவுல போய் சேரும். அப்ப நம்ம அவருக்கு ஆஃபரிங் பண்ணும்பொழுது கூட நமக்கு ஒரு நிலை வராது. இதுதான் உண்மை. இதை எடுத்துரைக்க முடியாது நம்ம எல்லார்கிட்டயுமே. அதனால அவங்கள என்கரேஜ்மெண்ட் வந்து இதுதான், இதை வந்து நம்ம வந்து நீ இது இல்லை நீ போயிடு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, முகத்துக்கு அடிச்ச மாதிரி. ஸோ ஒன் ஆஃப் த எக்ஸ்பீரியன்ஸ் ஹஸ் ஹேப்பன்ட், இட் சீம்ஸ். அந்த மாதிரி ரொம்ப ஈடுபாடோடு செஞ்சுட்டு இருந்த ஒரு நபருக்கு வந்து ஒரு டிவோட்டி வந்து டைரக்டா வந்து நீ இப்படி வந்தா இந்த அட்டையர்ல வந்தா நீ உள்ள உனக்கு சேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி அமைச்சுட்டாங்க. ஸோ அதனால அடுத்த நாள்ல இருந்து அந்த பக்தர் அந்த பக்கம் வரவே இல்லை. ஸோ தட் மீன்ஸ் அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பீயிங் எ நியோஃபைட் டிவோட்டி இல்லையா, அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் வந்து திரும்ப வராததுக்கான காரணம் வந்து த வே ஆஃப் கம்யூனிகேஷன், நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன் வந்து நம்ம கண்டிப்பா பண்ண தெரிஞ்சுக்கணும். அஹிம்சா முறையில வந்து எடுத்துரைக்கிறதுக்கான ஒரு அந்த வார்த்தைகளை நம்ம கத்துக்கணும் இல்லையா. எஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ஃபாலோ பண்ணணும். அதே சமயத்துல அந்த நம்பரையுமே நம்ம அகாமடேட் பண்ணணும்னா நாம எடுத்துரைக்கக்கூடிய விதம் வந்து ரொம்ப முக்கியம். நீ போயிட்டு இதை பண்ணிட்டு வந்துரு. ஐ திங்க் அந்த மாதிரி செய்யும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகுது வந்து நம்ம வந்து பக்குவமாக செய்ய முடியும் இல்லையா. மேலும் அந்த சர்வீஸும் வந்து கடைசி வரைக்கும் போகும். ஸோ அதனால அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு போகணும். அடுத்தவங்களை வந்து புண்படுத்தக்கூடிய முறையில வந்து நம்ம பேசக்கூடாது. அது ரொம்ப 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 தவறு. அதனால அவங்க திருந்தறதுக்கான வாய்ப்பையும் நம்ம கொடுக்க மாட்டோம். மீண்டும் அவர்கள் வந்து கீழான நிலைக்கு போகக்கூடிய அவங்க ஒருத்தரை வந்து நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கான அந்த கதவையே நம்ம வந்து அடைச்சிடணும் இல்லையா. நம்ம எல்லாருமே சாஸ்திர விதிகளை வந்து ஃபாலோ பண்ணணும். சாஸ்திரங்களை மட்டுமே சொல்லி ஒருத்தரை வந்து நம்ம வந்து நிறுத்திடக்கூடாது. அதை வந்து படிப்படியாதான் பக்குவப்படுத்தி அவங்களுக்கு வந்து எடுத்துரைக்கணும். ரொம்ப முக்கியம். ஓகே, அவன் சாஸ்திரங்கள் கூறுகின்ற தகுதிகள் அனைத்தும் பெற்று அந்தன கொள்கையில் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். இதன் மூலமே அவன் முழு கிருஷ்ண உணர்வு பெற்றவனாகும், கிருஷ்ணர் என்றால் என்னவென்றும் தெரிந்து கொள்பவனாகும், கிருஷ்ணரே அதான் திருப்பி வந்துருச்சு ஆகக்கூடும். பிரம்ம சமீதன் இதுதான் பிரேமாஞ்சன சுரித்த இல்லையா, பக்தி எனக்கூடிய அந்த மையை வந்து நாம தீட்டி இல்லையா, அந்த அந்த ஒரு உணர்வு கொண்டு நாம செயல்படணும். சோ ஒரு பக்தன் தன் மனதில் கிருஷ்ணருக்கு நேரினார் காண முடியும் என்று கூறுகிறார். பிரேமாஞ்சன சுரித்த பக்தி விலோச்சனேன சந்த சனதவ சனதவ ஹிருதயேவி விலோகயந்தி எஸ் எஸ் ஷியாம சுந்தரம் அச்சிந்திய குணஸ்வரூபம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி இல்லையா. கிருஷ்ணர் மேல் அன்பு கொண்டு உண்மையான பக்தன் ஷியாம சுந்தரம் என்று அறியப்படும் முழுமுதற் கடவுளை இடைவிடாது தன் மனதுக்குள் காண்கின்றான். இதுதான் அந்தன கலாச்சாரத்தின் சரியான நிலையாகும். ஸோ ஒரு அந்தன குவாலிட்டிஸ் இருக்கு, அவங்க பரிபாலிக்கிறாங்கன்னாக்கா இறைவனை காணக்கூடிய பிராப்தம் அவங்களுடைய ஹிருதயத்துல இருக்கும்ன்றத வந்து யார் இந்த இடத்துல வந்து சொல்றாங்க, ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சொல்றார். யார் மூலியமா? அதாவது பிருது மகாராஜாவுடைய அறிவுறுத்துதல் மூலியமா. ஓகே, வாஞ்ச கல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா